okay, share the doubt in the chat box. So most of the people will think that, okay, the ergonomics is only for workplace. இது வந்து only factory க்கு மட்டும் தான். It is not for home. இது வந்து வீட்டுக்கெல்லாம் கிடையாது சொல்லிட்டு நிறைய பேர் திங்க் பண்றாங்க. பட் த ரியாலிட்டி இஸ் நவ் வி ஹவ் ஸ்டார்டட் ஒர்க் ஃப்ரம் ஹோம். ரைட்ஸ் ஆல்மோஸ்ட் மெனி ஆஃப் த ஒர்க்கிங் பீப்புள் ஆர் தட் அக்சஸிங் இமெயில்ஸ் ஆர் தேர் ஒர்க்கிங் ஆர் தேர் மேக்கிங் டெலிகால்ஸ் ஆர் ஸோ அவங்களோட மீட்டிங் எல்லாமே தேர் கண்டக்டிங் ஃப்ரம் ஹோம். ஸோ அப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றப்போ இமேஜின் நம்ம ஒர்க் பிளேஸ்ல எந்த அளவுக்கு ஒரு ஹசார்ட்ஸ் இருந்ததோ ரிலேட்டட் டு எர்கனாமிக்ஸ் த சேம் ஹசார்ட்ஸ் வில் பி ஆல்சோ வென் வி ஒர்க் ஃப்ரம் ஹோம். இன்ஃபேக்ட் இட் வில் பி மச் மோர் பிகாஸ் இண்டஸ்ட்ரி மேட் ஆஃப் டிசைன் இன் ஏ டிஃப்ரெண்ட் டிசைன். அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வந்து எடுத்திருப்பாங்க. அதற்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். சம் ஃபீசிபிலிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். ஸோ ஃபீசிபிலிட்டியாக என்ன சொல்றேன்னா இந்த சேரை சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னா டெஃபினெட்லி இண்டஸ்ட்ரி மே சேஞ்ச். பட் வீட்டில் அது பாசிபிலிட்டி இருக்காது. So in house, so when we cannot change anything immediately. So on the point so on the address pananu abindradu vandhalum plus 60% of the people are affected by unknowingly they are having ergonomic issues. Adu eppadi kadandu poiduvaanga abindna they will just pass by, ah, there is a pain here, there is a pain here, it's okay, so something like that. But in the reality is unknowingly most people are having the ergonomic pain. அது வலியா இருக்கலாம் இல்ல வேற விதமான எந்த ஒரு இஷ்யூவாகவும் இருக்கலாம். அது எப்படி வருது அப்படின்றதெல்லாம் நம்ம ஸ்லோவா ஒன் பை ஒன் பார்க்கலாம். மொத்தம் 3 பார்ட்ஸ் ஸோ இந்த ப்ரோக்ராம்ல. த ஃபர்ஸ்ட் பார்ட் இஸ் அபவுட் எர்கனாமிக்ஸ். ஒரு சின்ன ஒரு வியூஸ் நம்ம கொடுக்க போறோம். வீ ஆர் கோயிங் டு கிவ் ஏ ஸ்மால் வியூ அபவுட் எர்கனாமிக்ஸ் அண்ட் வீ ஆர் கோயிங் டு டாக் அபவுட் த இன்ஜுரிஸ் பார்ட். ஸோ என்னென்ன மாதிரிலாம் இன்ஜுரிஸ் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ சம்திங் லைக் எ டிஃப்ரெண்ட் பார்ட் ஆஃப் பெயின். So as so nammoda invitation la potta mari if you take care of your spine then your so it is life will be fine. So adha nama potirundom. So we are going to address what are the minimum injuries. See in the 1 hour session la ella vishayamum we can't address. So only the important the solana it is primary injuries so adha we will address and how we can recover. So what are all the recovery options available. So that is the agenda of this program, right? Okay. So, see, as far as ergonomics concerned, some of you might have already know or many of you so will be familiar with ergonomics. Ergonomics na enna abindra vishayatha pathi kandipa ungalku arimugam irukum. But adha inna konjam different perception la solradhukku oru moonu vela nama solalam. So environment versus posture. Nama sutti irukra environment ku nammude body posture ku irukka koodiya deviation or the similarity is called ergonomics. If our body posture is aligned with that environment, so then it has good ergonomics. If it is not aligned, then that is poor ergonomics or the bad ergonomics. So on the environmental and versus body posture, there are three points we have to understand. The moonume paakradhukku it look like similar, but in reality the three are different. The first is design versus alignment. Means our body design whether it is aligned to our present work. Example, ipo nama industry eduthukalam. If you are working in a assembly area, so our body design, our spinal cord, okay, straight and hand length, idha base panni nama work ku nama align a irukoma. So that is the first things we have to do. In case in house we are working, maybe probably many people work with the systems, laptop, whether my table is aligning with my height. So whether the chair which I am sitting is aligned with my height. So this is the first point. If it is good, then it is positive ergonomics. In case if there is any problem, it is the poor ergonomics. And second is the activity part. So activity part means it is more of the movement. So I am going now edathukku pora anga poyitu orla na or porula pick up pandren illa ipo na the meeting attend pannikitt irukken. So ipo I am doing some work, I am doing some hand action, whether enoda arrangement my table, my chair and enoda hand movements, enoda body movements, whether enoda activity is so and the arrangement, so idu rendu equal a iruka. So activity versus arrangement, so that is the second part of the it is affecting factor in the environment. So on the ergonomic la adutha moonavathu enna work nature and body movement. So கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே சிமிலரா தான் இருக்கும். ஸோ ஒர்க் நேச்சர் என்ன அப்படின்னா எந்த அளவுக்கு ரிப்பீட்டிவா நம்ம ஒர்க்கரை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒர்க் பண்றோம் அப்படி எழுதிக்கிட்டே இருக்கும் ஹவு லாங் அண்ட் டெக்ஸ்டிங் த்ரூ மொபைல். ஸோ அப்போ ஒர்க் நேச்சருக்கும் நம்ம பாடி மூவ்மெண்ட்டுக்கும் டிவியேஷன் அதிகமா இருந்ததுன்னா தென் இட் வில் கிரியேட் தட் எர்கனாமிக் இஷ்யூஸ். ரைட். ஸோ மேபி அந்த ஸோ இந்த எண்ட்ல நம்ம அகைன் நம்ம வந்து சம்மரைஸ். ஸோ எர்கனாமி மீன்ஸ் பேசிக் என்வரன்மெண்ட்டுக்கும் பாடி மூவ்மெண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய டிவியேஷன். The deviation is high, then we will
So if the deviation is less, then it means we are having a good ergonomics. Right? Okay. So உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த பாயிண்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Then second thing is injuries or that musculoskeletal disorder. ஸோ இந்த ஒரு போர் எர்கனாமிக்ஸ் இருக்கிறதால என்னென்ன மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்குன்னா நிறைய சொல்லுவாங்க. ஆர்எஸ்ஏ, ரிப்பீட்டிவ் ஸோ இன்ஜுரிஸ் அண்ட் சிடிடி. தென் அதில் காமனாக சொல்றது எம்எஸ்டி, மஸ்குலோஸ்கெலட்டல் டிசார்டர். அகைன் இது வந்து இது ஆக்சுவலி இந்த டிசீஸா இல்லை இது பர்மனண்டா இல்லை இது வந்து டெம்பரவரியா அந்த மெனி திங். ஸோ இதில் டிவியேஷன் இதில் வந்து டிஸ்கஷன் நிறைய இருக்கு. பட் இந்த ஷார்ட் பீரியட் டயத்தில் ஒரு சின்ன ஒரு ப்ளூ பிரிண்ட்டை நம்ம கொடுக்கலாம். வாட் இஸ் எம்எஸ்டி, அதனால வரக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது அசௌகரியங்கள் இன்கன்வீனியன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரைட், ஓகே. வாட் இஸ் இந்த மஸ்குலோஸ்கெலட்டன் டிசார்டர் அப்படின்னா தட் இஸ் டெஃபினேஷன் யூனோ. பட் வாட் ஹேப்பன்ஸ், எதனால இது வருது அப்படின்னா தேர் ஆர் த்ரீ ஃபேக்டர். லோடு, லோடு எந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆனாலும் இட் வில் கிரியேட் த இட் வில் ஸ்டார்ட் கிரியேட்டிங் த டிசார்டர்ஸ். ரைட், என்ன கொஞ்சம் ஒரு பிலசாபிக்கலா சொல்லணும் அப்படின்னா அதாவது ஹெவி லோட் இன் த மைண்ட் ஆல்சோ வில் கிரியேட் லாட் ஆஃப் ப்ராப்ளம் அண்ட் ஹெவி லோட் இன் த பாடி ஆல்சோ வில் கிரியேட் லாட் ஆஃப் ப்ராப்ளம். இல்லையா, நம்ம மைண்ட்ல நம்ம மனசுல எக்கச்சக்கமான சுமைகள் இருந்தால் அதுவே நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறும். அதே மாதிரி ஆல்சோ நம்ம பாடியில இருந்தா கூட நம்ம உடல்ல இருந்தா கூட இட் வில் கிரியேட் ஏ ப்ராப்ளம். ஸோ இந்த எம்எஸ்டி கிரியேட் ஆகுறதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் இஸ் வென் லோட் ஹஸ் இன்க்ரீஸ். ரைட், அது அது என்னென்ன காரணம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது என்னன்னா இந்த மசில்ஸ் வில் பிகம் வீக். இட் வில் நாட் ஹேப்பன் ஆன் ஒன் டே, இது ஒரு நாள்ல நடக்காது, ஒரு ஒரு நாளா நடக்கும். ரைட், ஸோ ஒரு வேலையை தவிர அதாவது என்ன அப்படின்னா யங் ஏஜ் வென் வி ஆர் அட் யங் ஏஜ் 30-35 ஸோ அந்த ஏஜ்ல இருக்கிறப்போ அவர் பாடி பிசிக் வில் பி குட் சப்போ இட் அதோட அந்த த்ரெஷ்ஹோல்டு வில் பி மோர். ஸோ வி வில் ஸ்ட்ரெச் டுகெதர் அண்ட் வி வில் ட்ரை டு டூ லாட் ஆஃப் ஒர்க். ஒரு நாள் 200-300 கிலோமீட்டர் கூட நம்மளால டூ வீலர்ல போகலாம் அப்படின்னா வி வில் என்ஜாய் த ப்ராசஸ் ஃபைன். பட் வாட் வில் ஹேப்பன் ஆஃப்டர் சர்டன் பீரியட் ஆஃப் டைம், இந்த ஏஜ்ல பண்ணதோட நெகட்டிவ் இம்பாக்ட் வி நீட் டு ஃபேஸ் ஆன் த ஓகே மீன்ஸ் ஆஃப்டர் 10 or 15 years. So I repeat, whatever the negative or whatever the poor ergonomics we are practicing now will have a different or serious consequences, okay, that after 20 years. இப்போ நம்ம என்ன பண்றோமோ அதோட விளைவுகள் 20 வருஷம் கழிச்சு கூட நம்மால ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். So we have to be very much careful. So see, this is not a threatening point. Most of you might have already experienced, right? So when muscle, see, due to the aging factor, 20 our body condition physiology is different and 30-40. So after we are getting slowly aging, there is lot of changes are happening in our body and also mind. So appo nama end alukku young age la take care pandromo adhu dhaan it will save at the older age or elderly age. Right, third point is disorder and pain. What is meant by disorder? Maybe recover panna mudiyum or recover panna mudiyadhu, that is called a disorder. And pain means it can be definitely recovered. And in the end of session, we are going to see some about the pain points. So, enna madriyana, so on the pain point, so endha alavukku namma vandu immediate ah relieve pannalam, that instant relief pandrathukku we are having some oru vidamana acupressure techniques. So, adella namma paakapora. Right. Okay. Third thing about ergonomics is the consequences. Right. What will be the result? ஸோ ஒரு ஆளுக்கு அடிக்கடி உடம்பு ப்ராப்ளம் வருது, எப்போ பார்த்தாலும் ஷோல்டர் பெயின் இருக்கு, நெக் பெயின் இருக்கு, பேக் பெயின் இருக்கு அப்படின்னா வாட் வில் பி த ஃபர்ஸ்ட் தட் கான்சிக்வன்சஸ்? ப்ரொடக்டிவிட்டி லாஸ், அவரால் ஒர்க்கில் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியாது அண்ட் ஹீ மே நாட் பி சக்சஸ்ஃபுல் இன் இஸ் ப்ரொஃபஷன். இட் இஸ் நாட் ஓன்லி ஃபார் மெட்டல் ஹேண்ட்லிங் பீப்புள். ஸோ இது நார்மலாக ஒன்று இருக்குது, அதனால தான் நம்ம காமனாக அது வச்சோம் எவரிடே எர்கனாமிக்ஸ். எர்கனாமிக்ஸ் மீன்ஸ் இஸ் நாட் ஓன்லி அட் யுவர் ஒர்க் பிளேஸ். அங்கே போகிறப்போ ஒரு பொருள், இப்போ நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கும் and we are handling one weight, or 40 kg 50 kg weight namu thookrom, appo there will be lot of signages, lifting posture, don't bend your spine and go here and don't take the load and shift the load properly, indha mari pala vidamana signages irukum. But what about in our home? Simple nga, veetla or water can vaangi nama reverse panni oothrom appadina are we following the ergonomic position? So andha edathula nama vandu nammaloada ஸோ அந்த ஸ்பைனல் கார்டை பெண்ட் பண்ணி ஸோ அதையே நம்ம வந்து ரொம்ப ஒரு ஆக்வர்டான பொசிஷன் பண்ணோம் அப்படின்னா டெஃபினெட்லி தேர் வில் பி அ எஃபெக்ட். ரைட், ஏன்னா கொஞ்சம் நேரம் வலிக்கும், அந்த நேரத்தில் நம்ம பண்ண முடியக்கூடிய ஒர்க்கை நம்மளால் பண்ண முடியாது. ஸோ டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி இட் வில் கிரியேட் ப்ரொடக்டிவிட்டி லாஸ் தட் இஸ் த ஃபர்ஸ்ட் கான்சிக்வன்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ரானிக் ப்ராப்ளம், அதான் நான் சொன்ன மாதிரி டியூ டு ஏஜிங் ஃபேக்டர். ஸோ இனிஷியலாக யங் ஏஜில் பண்ணப்படக்கூடிய பல தவறுகள் நம்மளுக்கு ஓல்டர் ஏஜில் அதற்கான விளைவுகளை ரொம்ப சீரியஸாகவும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தட் இஸ் க்ரானிக் ப்ராப்ளம் அண்ட் தட் இஸ் ரெக்கவரி எக்ஸ்பென்சஸ். ரைட்,
again recovery in the ergonomic problem, it some of the problem it may not be possible. Even surgery also, see in the orthopedic surgery la irukkingala, so and the elumbu murivu surgery la success ratio is very very less. So that ortho is a very real like, serious things when it is or permanent or beyond the limit poiduchu appadina, so then we can't recover the particular process. Even if we want to recover also, that will be great expenses. The expense mattum illa panakuriya doctor correct ah irukano, hospital correct ah irukano, there are many factor, then our family members has to cooperate and they have to support, right? So with this introduction, so let us have some little bit interaction, right? So if you have any specific doubt or if you have any present pain, see now in the program unde or one way madri illama giving point and input abin mattum illama, we are also going to practice something. If you are got the neck pain or shoulder pain irka, so you can unmute your mic and you can speak. Almost 43 people are there. Good. Around Khalil Ludagi. Ah, yeah, Mr. Shankar, sir. Yes, sir. Yeah. Sir, I am having the same. I am having the problem, sir. The neck pain and the back pain is the major thing I am having, sir. Neck pain, back pain. Super. So how many years you are working in the industries? 35 years. Good. So, out of 35 years, how many years you are wearing safety shoes? Nearly 20 years, sir. 20 years, yeah. See, there is a lot of... See, normally, neck pain or shoulder pain or back pain... need not the problem of a direct exposure or load inga vekkiringa shoulder la vekkiringa illa neenga vandu load or neenga vandu nama back la neenga observe panni thookringa appadina that may not be the only cause. Even the poor selection of safety shoe also, idaye na immediate safety shoe nu kekkrena, there is a lot of case study, the person and who is wearing the safety shoe in a improper way, they are also getting back pain. Because our, so nammoda idu irukku illa, so it is a feet irukku illa, foot, the foot is directly connected with our spine. Oh, so I will show the pictures and what are the things ellame na katren. Yes, and Shankar sir, thank you very much for your interest and sharing the point, and we will address that before the end of the session. And anyone, so I give opportunity for another two persons. Yes, normally what we will do, we will take some pills, some edavadhu oru maathra eduthupom, and we will see. But the beauty of our body is, even you don't take any treatment, even you don't take any oru pills oru maathra marudala edukkalana kuda, if you have proper rest that day night, then most of the the problems will go away. But the reality is, most of the people are not taking proper rest, most of the people are not taking proper sleep. ஆல்ரெடி நம்ம வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கோம் ஒர்க் பிளேஸ்லயோ வீட்லயோ டியூ டு அவர் சோ இதுல இட் இஸ் ஒர்க் நேச்சர்ல பட் அட் தி நைட் நம்ம ப்ராப்பரான ஒரு ஸ்லீப் எடுக்கல அப்படின்னா தென் சோ இட் வில் அக்குமுலேட் ஸ்லோலி இட் வில் அக்குமுலேட் ரைட் ஓகே சோ வி வில் சி அனதர் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் சோ ஐ வில் அட்ரஸ் இன் ஓகே சட் அதர் வே அண்ட் வாட் ஆர் தி திங்ஸ் வி ஹவ் டு டேக் கேர் அண்ட் பிஃபோர் தட் ஐ லைக் டு சி ஐ ஹேவ் ஒன் க்வெஸ்சன் இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன் and how many hours we sleep per day. Yeah, hello Arun. Yes sir, like coach hostel la 12 mani to 1 dhaan program podirundhathu na 11:50 ku login panna but yerkana program poiyitirukke illa sir nama and the core topic and the core idu nama innu varala treatment recovery person varala so actually there is a time or confusion aayiduchu nama last week 11:30 vechirundhom so adha base panniye nerra eduthu mail poichu. So adanal da aidichu but that PowerPoint and that presentation we are not started now sir, so we are going to open it now. Okay thank you sir, and thank you and sorry for the inconvenience. And yeah, there is a message from yes sir and friends, so please change your name. If you rename your name, then it will be easy for me to address pain due to running practice. ரன்னிங் பிராக்டிஸ்ல நார்மலி நம்ம எதுக்கு பண்றோம் அப்படின்னா ஃபார் அவர் ஃபிட்னஸ் பண்றோம் கார்டியோ அண்ட் மேபி ஃபார் வெயிட் லாஸ் ஸோ வி ஆர் ஹேவிங் மல்டிபிள் ரீசன் பட் இதுல எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு ஐ எம் ஏ மாரத்தான் ரன்னர் நான் கிட்டத்தட்ட 21 மாரத்தான் வந்து ரன் பண்ணியிருக்கேன் அதுல 320 கிலோமீட்டர்ஸ் மாரத்தான் அண்ட் 18-10 கிலோமீட்டர்ஸ் மாரத்தான் இந்த லாஸ்ட் 2 இயர்ஸ் லாக்டவுனால பிசிக்கலா வெளியில ஒரு காம்படிஷனா ஜாயின் பண்ண முடியல பட் ஐ யூஸ் டு பிராக்டிஸ் ரன்னிங் ஆஃப்டர் சர்டன் ஏஜ் கேன் கிவ் சம் சார்ட் ஆஃப் பெயின் சார் then it depends on the age and depends on the floor adha endha road la neenga poringa then most importantly depends on the shoe
ஸோ அதை நம்ம செப்பரேட்டாக தான் நம்ம பண்ணணும். ஏன்னா சி ஐ ஹேட் எ கன்சல்டேஷன் வித் ஸோ ஒரு அந்த ஃபிட்னஸ் எக்ஸ்பர்ட்டோட அவர் என்ன சொல்றாருன்னா மோஸ்ட் ஆஃப் த ஷூஸ் அவைலபிள் இன் த மார்க்கெட் ஆர் டிசைன்டு டு ரன் இன் த ஒரு கிராஸ் ஃபீல்டு. ஸோ நம்ம இந்த கால்ஃப்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி இருக்குன்னா ஃபீல்டு இட் வில் பி இன் எ டிஃப்ரெண்ட் ஃபார்ம். பட் வாட் வி டூ அந்த ஷூ வச்சுட்டு வி ரன் இன் த மெயின் ரோட், என்ன சொல்றது நம்மளோட ஸ்ட்ரீட்லலாம் நம்ம ரன் பண்றோம். தென் when we increase so when we accelerate our that speed then it can create some sort of pain, but don't worry, so it can be cured in a different way by pressure point and also taking proper warm up. See most of the physiotherapy a fail avudhu illa or good physiotherapy enna pannuvaangna they will make warm up, proper warm up, the proper warm up in any physical exercise, endha or physical exercise running ah irukalam illa gym ah irukalam எந்த ஒரு எக்ஸசைஸா இருந்தாலும் இஃப் த வார்ம் அப் இஸ் ப்ராப்பர் அண்ட் த எண்ட் ரிலாக்ஸேஷன் இஸ் ப்ராப்பர் தென் ஒன்லி வி வில் கெட் த பெனிஃபிட் ரைட். ஸோ நீங்க கேட்ட பாயிண்ட் இஸ் வெரி வேலிட் பாயிண்ட். ரன்னிங் ஆல்சோ நம்ம ரொம்ப காஷனா தான் இருக்கணும் ரைட். ஸ்கெச்சஸ் ரன்னிங் ஷூ சார் ஐ டோன்ட் ஹாவ் தட் கிளியர் ஐடியா, பட் என்ன அப்படின்னா யுவர் ஏஜ், யுவர் வெயிட், ஆர் யூ ரெகுலர் ரன்னர். நீங்க ஆக்சுவலி டெக்கத்தலான் மாதிரி நீங்க ஷோரூம்ல போனாலே தே கேன் கிவ் அ குட் கன்சல்டேஷன். பட் வாட் ஐ எம் சேயிங் நீங்க அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. ஈவன் இந்த ப்ரோக்ராம்ல கூட நம்ம நிறைய பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ண போறோம், பட் பிஃபோர் தட் சார் ஐ மீன் தட் ஸோ அது இல்லாம ஸோ அப்பார்ட் ஃப்ரம் தட் நீங்க கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும் அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ரெக்வஸ்ட். இட் இஸ் நாட் அபவுட் த பிராண்ட், இட் இஸ் அபவுட் யுவர் ருட்டீன். ஸோ ஒரு நாளைக்கு 5 கிலோமீட்டர் போவீங்களா, 1 கிலோமீட்டர் போவீங்களா, நீங்க போறது தார் ரோடா இல்ல நீங்க வந்து புல் தரையில போறீங்களா, இல்ல ஆர் யூ கோயிங் டு மேக் அ வாக் அட் யுவர் டெரஸ். ஸோ இட் டிபெண்ட்ஸ், பட் யுவர் நேச்சுரா ஃப்ரீக்வன்சி ஏற்ற மாதிரி யூ கேன் செலக்ட் த ஷூ. பட் ஆல்வேஸ் ட்ரை டு செலக்ட் த ஷூ வித் மோர் ஷாக் அப்சார்பிங் குஷன்ஸ், அவ்வளோதான். ஸோ அதுதான் ஒரு பெரிய ரூல். அது நான் அந்த ஷூ செலெக்ஷன் வரப்ப அட் த எண்ட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ரைட். அண்ட் தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் குஷன்ஸ் ரைட். நவ் லெட் மீ ஸோ ஓப்பன் த ப்ரெசன்டேஷன் ஸோ தட் ஸோ இட் வில் பி ஈஸி ஃபார் அஸ் டு மூவ் த ஃப்ளோ ரைட். ஓகே ஸோ இண்டஸ்ட்ரியில் எப்படி நடக்குது இதெல்லாம் நம்ம பல விஷயம் பார்த்துட்டோம். பட் வாட் ஹேப்பன் ரியாலிட்டி, அது ஏன் நம்ம வீட்டில் இருக்கப்ப நடக்குது? ஏங்க ஒருத்தர் நல்லா இருக்காருங்க, ஹி இஸ் டேக்கிங் வெரி குட் ஃபுட் அண்ட் ஹி இஸ் டேக்கிங் வெரி குட் ரெஸ்ட். அந்த ரெஸ்ட்ல வரப்போ ஒரு க்வெஸ்சன் நான் கேட்டேன், அது இன்னும் இட் இஸ் ஸ்டில் பெண்டிங். ஸோ ஐ வில் கம் டு தட். ஓகே ஸோ ஆஃப்டர் த க்வெஸ்சன் அண்ட் வி ஆர் ஹேவிங் ஒன் ஸ்பீக்கர் ஆல்சோ ஒன் கெஸ்ட் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க, வி வில் ஆல்சோ ஹியர் ஃப்ரம் தம். த இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன் விச் ஐ ஆஸ்க் இஸ் ஹவு மெனி அவர்ஸ் வி ஸ்லீப். ஸோ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ நேரம் தூங்குறோம், எவ்வளோ நேரம் தூங்கணுன்றது வேற, பட் ஹவு மச் டைம் வி ஸ்லீப். We are in totally night shifts continuously. Okay. So we are sleeping pathina morning 6 o'clock we reach at home na 6 to 10 the continuous sleeping. Okay. So day, 10 years pathina yeah 4 hours only. Okay. After that break pathina 1 hour 2 hours lunch after avladam, that is our daily sleeping sir, because we are continuously night shift only. Yes, sir. I got your point. I know your pain also. Okay. Yeah. But you work continuously means what? 1 week or 1 month? How it is? Monthly 15 days night shifts and 15 days in day. In day shift also we are not to In night we are not sleeping because of 1 week we have to continue night shift. Understood. So day night day shift will come. The sleeping is not coming in the night also. Night also more matters. I understand sir. Again the day shift night shift vandathu thirumba vandathu difficult irundhane irukku. Puriyudhu. So and the rotation maarudhu. Again this yeah. point even we also actually suggesting many HR forums and industries to look after this. Ena nammaloada ena enakku adha much more experience irukku because I used to travel many places for training program. The one night I will travel, I will do program in one city, the same night I will travel and I will do program in other cities around 2 years back. So I had a very difficult times and I had a lot of health issue 3-4 years back due to the sleep deprivation. So that's what in the ergonomic like na edhukku inge na sleep connect pandra appadina you can read a lot of course material, you can go ahead with a lot of physical that exercise and workout, but and the night proper sleep illa appadina it will not give that required result. So adanalad solran it is fundamental needs to be corrected. Adula one point is sleep. Right, thank you very much for sharing your issues and we will address maybe in the session we will try to address, if it is not and we will have a separately. So with that I am stopping and we are having stopping temporarily. So and we are having one more guest with us and to talk more about on the ergonomic problems and what the present not only the workplace entire community, so our
So entire community facing the issues, right? So it has over to Chinnamurthy sir, and sir, are you there? Yeah. So Chinnamurthy sir, irukkingla? I think you need to unmute your mic, sir. Yes. Yes, sir. Please unmute your mic. Ah, yes, sir. Yes, sir. We can able to see you. So, we'll talk about this, sir. Fine. Arun, na pesla ma. Yes, sir. Yes, sir. Okay. Na, if na pesla, abdin soli niya arimo gurte yedu me anek voice falla. Adhal niya. எனக்கு தெரியல டோட்டல் ஆடியோ கட்டாக இருந்துச்சு. அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற எல்லோரையும் நான் ரொம்ப மகிழ்வோட வரவேற்கிறேன். என்னுடைய பேர் சின்னமருதம். நான் ஒரு பிஹேவியர் பேஸ்ட் சேஃப்டி ட்ரைனர், அசோசியேட்டட் வித் சர்வன் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் சென்னை. ஒரு 47 பேர் வந்திருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து ஒரு லாக்டவுன் காலமாக இருந்தால் கூட ஒரு சுய முன்னேற்றத்திற்காகவும் அறிவியல் ரீதியாகவும் அதே போல உழைப்பு ரீதியாகவும் உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்காக இந்த ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி வந்த உங்கள் அனைவரையும் நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட வரவேற்கிறேன். அதாவது எர்கனாமிக்ஸ் அப்படிங்கிறதுக்கு நாம இப்போ அருண்குமார் கிட்டத்தட்ட ஒரு பேசிக்ஸ் எல்லாம் ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொன்னாரு. உங்களுக்கு புதுசா எதுவும் நம்ம ஆட் பண்றதுக்கு முன்னாடி அந்த எர்கனாமிக்ஸ் உடைய தேவை, எர்கனாமிக்ஸ் உடைய அவசியம், நாம எந்த அளவுக்கு எர்கனாமிக்ஸ் பற்றிய புரிதலோடு இருக்கிறோம் அல்லது எந்த அளவுக்கு அதை நாம முழுமையா உள்வாங்கி பயன்படுத்துறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் தீவிரமா யோசிச்சோம் அப்படின்னா ஒரு வருத்தமான உண்மை, நம்ம முழுமையாக அதை பயன்படுத்துவதில்லை அல்லது அது குறித்த புரிதலே நமக்கு இல்லை என்பதுதான் உண்மை. இப்போ சார் எல்லாருமே உங்களுடைய மைக்கை மியூட் பண்ணிடலாம், வேற ஏதோ வாய்ஸ் கிளாஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா எர்கனாமிக்ஸ் என்பதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, கூகுளோட மொழிபெயர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, பனி சூழல் இயல் அப்படின்னு சொல்றாங்க. பனினா வேலை, சூழல்னா சுற்றுச்சூழல் அல்லது அந்த பணிபுரியும் இடம் குறித்த அமைப்பு, அது குறித்த அறிவியல், அது குறித்த புவியியல், அது குறித்த எல்லா விதமும் தான் பனி சூழலியல்னு சொல்றோம். இப்போ ரொம்ப எளிமையான ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, எப்பவுமே நான் வந்து நம்முடைய நாட்டின் வேலைகள், நம்முடைய நாட்டின் கல்வி, நம்முடைய நாட்டின் தட்பவெட்ப சூழல், நம்முடைய நாட்டின் எல்லா விதமான கட்டுமானங்கள், அதை வந்து வளர்ந்த நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தோம்னா, இப்போ நாம ஓட்டிட்டு இருக்கிற பைசைக்கிள்ஸ் எல்லாமே சில ஒரு 15 ஆண்டுகளாக தான் இந்தியாவில் வந்து கிடைக்குது. ஆனால் நம்ம டெவலப்டு கண்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா, ஜெர்மன் போன்ற நாடுகள்லாம் 30-40 வருடங்களுக்கு முன்னாடி இந்த சைக்கிள் இருந்துச்சு. அந்த மோட்டார் சைக்கிள் எல்லாமே இங்கே வருவதற்கு இவ்வளவு காலங்கள் ஆயிருக்கு. ஏன்னா நமக்கு வந்து அது குறித்த ஆழமான பார்வையும் விழிப்புணர்வும் குறைவாக இருக்குன்றது தான் உண்மை. இப்போ நாம் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிற ஒரு வேலையில் நம்முடைய உடல் அல்லது நம்முடைய மனம் எந்த அளவுக்கு அந்த சூழலோடு ஒத்து போகிறது அல்லது ஒத்து போவதற்கு ஏற்றவாறு நாம் ஏதாவது உடற்பயிற்சிகள் அல்லது ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், முறையான ஓய்வு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறதா எர்கனாமிக்ஸோட அடிப்படை. இப்போ நாம எல்லாருமே 8 மணி நேரம் பணி புரியிறோம்னு வச்சுக்கோமே ஒரு உதாரணத்துக்கு. அந்த 8 மணி நேர பணி, 8 மணி நேர ஓய்வு, மீதி 8 மணி நேரம் வந்து நம்ம ஏதோ வேலைகள், நம்முடைய சொந்த வேலைகளோ அல்லது வீட்டு வேலைகளோ ஏதோ வேலைகள் அல்லது பொழுதுபோக்குகள் இதெல்லாம் நம்ம செய்யறோம். இந்த 8 மணி நேர பணி என்பது ஓய்வட்டு நாம செய்யறோம். மேபி ஒரு 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒரு 15 நிமிட இடைவெளி இருக்கலாம். அதே போல ஒட்டுமொத்த 8 மணி நேரத்திற்கும் there will be chance of taking a 1 hour rest or something like that. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த 8 மணி நேரம் நாம தொடர்ந்து செய்ய வேண்டிய அந்த வேலையில் நம்முடைய உடலும் மனதும் முழுமையா ஈடுபட்டிருப்பதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய உடம்பை நாம் உறுதியாக வைத்திருக்கிறோமா அப்படிங்கிறது குறித்த ஒரு அறிமுகம் தான் எர்கனாமிக்ஸ். இதை வந்து நம்ம அடிப்படையில் ஆழமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, வாட் எவர் வி டூ எவ்ரி டே, வாட் எவர் ஒர்க் வி ஆர் பெர்ஃபார்மிங் ஐதர் இன்டோர் ஆர் அவுட்டோர், the sitting postures, the standing postures, the place we are standing and working with the machines, the place we operate, and the climatical condition we are, you know, exposing into, those things needs to be very much taken care, and it should be always in our mind that we have to align to the requirement of the machine or to the requirement of our body. ஃபண்டமெண்டலி இதுதான் சிம்பிள்.
இதை வந்து இப்ப நிறைய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பாத்துருப்பீங்க. உதாரணமா இந்த பிளாஸ்டிக் இன்ஜெக்ஷன் மோல்டிங் மெஷின் அந்த காலத்துல ஒண்ணு இருக்கும், இப்பதான் ரொம்ப கம்ப்ரஸ்டு ஏர் கம்ப்ரஸ்டு ஆட்டோமேட்டிக் மெஷின்ஸ் வந்துருச்சு. அந்த காலத்துல இந்த பிளாஸ்டிக் இன்ஜெக்ஷன் மோல்டிங் மெஷின்ஸ் ஆப்ரேட் பண்ற ஆப்ரேட்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கூண்டு விழுந்துதான் இருப்பாங்க. அதுவும் ரைட் சைடு ஆர்ம் மட்டும் அவங்களுக்கு ஷோல்டர் பெருசா இருக்கும், ரைட் சைடு ரைட் ஹேண்ட் ரிஸ்ட் எல்லாமே பெருசா இருக்கும். காரணம் என்னன்னா அவங்க அந்த பெடலை வந்து கையாலேயே பிடிச்சி எடுத்து அழுத்தி அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்புறமா தான் என்ன நடந்தது அப்படின்னா ஹைட்ராலிக் வந்தது. ஸோ தேர் வாஸ் லாட் ஆஃப் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் டெக்னாலஜிக்கலி இன் அலைன் வித் கன்சிடரிங் த பெயின் ஆஃப் தட் ஆப்ரேட்டர், கன்சிடரிங் த யூனோ த மஸ்குலர் இன்ஜுரிஸ் ஆஃப் தி ஆப்ரேட்டர், த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் ஆஃப் த பர்டிகுலர் மெஷின் ஹாவ் டேக்கன் லாட் ஆஃப் எஃபர்ட்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அண்ட் மேட் த மெஷின்ஸ் வெரி சிம்பிளி with hydraulic, just they can press the buttons and they can do the you know the process whatever they want to do, right? appo idu madriyana velaigalai seivadharku naam akkarai irukka vendum endrai kodukkira oru chinna velippuravu padivaga tha indha naalin nigalchi nama paakrom. இத பற்றி நம்ம முழுமையா பேசணும் அப்படின்னாலும் முழுமையாக பவர் பாயிண்ட் ஸ்லைட்ஸ் எல்லாம் போட்டு பிரசன்டேஷன் கொடுத்து இன்ட்ராக்ஷன் பண்ணி க்வெஸ்சன் அண்ட் ஆன்சர் செஷன்ஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணணும்னா நிச்சயமா அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 hours அது வந்து மினிமம் ஆகும் பேசிக்ஸ்க்கு மட்டும். அப்புறமா ஒன் பை ஒன்னா நிறைய ஹவர்ஸ் வந்து இதுக்கு எடுத்துக்க வேண்டியிருக்கும். அதனால நாம எல்லோருமே நாம என்ன மாதிரி வேலை டேபிள் ஒர்க் பண்றவங்க கூட நம்ம சிட்டிங் போஸ்டர் ஸ்பைன் நேரா இருக்கணும், நெக் நேரா இருக்கணும், நம்ம மொபைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கம்ப்யூட்டர் மானிட்டருக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஐ சைட் இருக்கணும், விஷன் இருக்கணும், இந்த லைன் ஆஃப் சைட்டை டிஸ்டர்ப் ஆகாம இருக்கணும், கிளைமேட் சரியா இருக்கணும், ஃபேன் சரியா இருக்கணும், ஏர் கண்டிஷன் டெம்பரேச்சர் என்ன இருக்கணும், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட லாங்குவிட்டி நம்மளோட ஒர்க்கிங் ஸ்பேன் லைஃப் ஸ்பேன் வந்து எக்ஸீட் ஆகும். அது மட்டும் இல்லாம நம்ம பெயின் இல்லாம வேலை செய்ய முடியும். இது எல்லாம் தான் அடிப்படை. நிறைய பேருக்கு படுத்துக்கொண்டே புத்தகம் பார்க்கிற படிக்கிற பழக்கம் இருக்கும், படுத்துக்கொண்டே தொலைக்காட்சி பார்க்கிற பழக்கம் இருக்கும். அதே போல சில பேர் பார்த்தா மொபைல் போனை காதில் வச்சுட்டு ஷோல்டராலேயே இப்படி பிடிச்சிட்டு பேசுவாங்க, நிறைய பேர் பைக்ல ஓட்டிட்டு அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. இதை தொடர்ந்து செய்யும்போது என்ன ஆகுனா ஒரு பர்டிகுலர் போன் பர்டிகுலர் நர்வ்ஸ் பர்டிகுலர் மசில் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெயின் ஆகி அது வந்து அவங்களுக்கு நிறைய மோசமான விளைவுகளை கொடுக்கும். இதுதான் அடிப்படையில் எர்கனாமிக்ஸை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. அருண்குமார் நாம வேற எதுவும் சொல்ல வேண்டியிருந்ததுன்னா நீங்க ப்ரொசீட் பண்ணலாம். தேங்க் யூ சோ மச் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் யுவர் நோ இன்ட்ரஸ்டிங் லிசனிங் இன்டராக்டிவ் லிசனிங். எஸ் சார், தேங்க் யூ சார், தேங்க் யூ ஃபார் அட்ரஸிங் வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் டுடே. சோ ஆல்மோஸ்ட் இட்ஸ் லைக் எ வெரி இம்பார்ட்டன்ட் ஆடியன்ஸ் ஆல்மோஸ்ட் லிங்குவிஸ்டிக் இஸ் எ வெரி சீட் லிட்டில் பிக் சவாலஞ்ச். யா தட்ஸ் இன்ட்ரஸ் பட் yeah I understood, thanks for your understanding and definitely nama yarayum miss panna mudiyadhu, so they are all very important people adha base panni neenga address pannirukinga. It is thank you very much for your clear thank you, yeah thank you very much and we will go with the science behind it again. See ergonomics mean it doesn't mean that it is not only the pain and without knowing there are many areas which is unaddressed area. Adha mukkiyamaana vishayam enna irukku appdin paathinga even our eyes also having poor ergonomics most of the time. See ipo enna pandrona nama inda see ipo inda or session nama address actually nama vandu work pandrom nama we are attending this session. After this session maybe 1.5 hours maybe after the session if you are not giving some rest, some proper rest or some exercise to eyes, then eye also facing the many ergonomic problem. Ena ipo recent days la pathina nammude kids nammude pasanga ellarume online class attend pandranga and one side the kids with mobile and other side we with the system or and other side family ladies maybe with the tv we don't know. But when that time when our eyes is not taken care properly, so ergonomics le and the spine pathi nere perku awareness vandiruchu but and kanna pathi inna awareness varala because eye strain is very very important thing. So adhil irundhu kuda namma vandu first namma vandu start pannalam. Then actually see what is happening to our eyes when we are not taking care of it. So enna appadina nama adhiya nerama nama expose aagrappo nama kannula enna problem varudhu appadina paathomna first ellarku therinjathu we will have some water appadi kannudiya thanni varudhu appadina solluvom. But the reality is our blinking eye blinking ratio is coming down, right? See again what are the things nama enna alla nama inga paaka poromo that's all very very fundamental. It's not a periya rocket science kedaiyadhu but எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபண்டமெண்டலான ஒரு விஷயம் தான். பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வி மிஸ் டு ஃபோக்கஸ் ஆன் த ஃபண்டமெண்டல். ஸோ எப்போ ஒரு இடத்துல நமக்கு வந்து ஃபண்டமெண்டல் அப்படின்ற ஒரு விஷயம் சரி இல்லையோ ஸோ டெஃபினெட்லி அந்த இடத்துல நம்மால் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பில்டிங் வந்து கட்ட முடியாது. ஸோ வாட் எவர் தட் ஸோ வி கேன் சே ஃபர்கட் அண்ட் ஃபண்டமெண்டல்.
சோ ஐஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஈவன் நிறைய இடத்துல நிறைய யோகா அது மாதிரி நிறைய கிளாஸஸ் போறப்போ அதுல சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட் என்ன, த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் விச் ஸ்டார்ட்ஸ் வித் அவர் ட்ரெடிஷ்னல் மெடிசன்ஸ் லைக் யோகா அண்ட் அதர் பிராணாயமா என்றால், ஐஸ் ஆஸ் எக்ஸ்போர்டிங் ஆக்சுவலி சி ஐஸ் இஸ் ஸ்பெண்டிங் மோர் எனர்ஜி, அவர் பாடி எனர்ஜி மோர் எனர்ஜி இஸ் கெட்டிங் எக்ஸாஸ்டட் த்ரூ அவர் ஐஸ் ஓன்லி. ஸோ எவ்வளோ நேரம் நம்ம நைட் ஃபுல்லாக கண் முழிச்சிட்டு இருக்கோமோ மேபி 10 o'clock 11 o'clock அண்ட் நைட் ஷிஃப்ட் வி டாக் அபவுட் ஸோ பிகாஸ் அது நம்ம ஒர்க் நேச்சரை பற்றி அதை நம்ம வந்து மாற்ற முடியாது. பட் வி ஹவ் டு அண்டர்ஸ்டாண்ட் தட் அவர் பாடி ஆஸ் ஸ்பெண்டிங் மோஸ்ட் ஆஃப் த எனர்ஜி த்ரூ த ஐஸ். ஸோ நல்லா இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு நாள் நைட்டு தூங்கல, ரெண்டு நாள் நைட் தூங்கல, தெர் இஸ் எ ஸ்டடி இஃப் எ பர்சன் ஹேஸ் நாட் ஸ்லெப்ட் ஃபார் மோர் தென் 7 days த 8th day ஹி வில் நாட் பி தேர் இன் த வேர்ல்ட். பிகாஸ் த ஸ்லீப் அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் படுது, அதுல அதிகமா எக்ஸ்போஸ் ஆகுறது நம்மளுடைய ஐ ரைட். அண்ட் தேர் ஆர் மெனி ப்ராப்ளம் லுக்கிங் அட் மொபைல், தேர் இஸ் எல்இடி ரேடியேஷன் அண்ட் வாட் வி ஆர் ஹேவிங் லைட் அரௌண்ட் வித் மீ. சி ஐ எம் கண்டக்டிங் திஸ் ப்ரோக்ராம், ஐ ஹவ் சரௌண்டட் வித் சம் ஒயிட் லைட்ஸ், ஸோ தட் இஸ் ஆல்சோ எ லைட், ஸோ இட் இஸ் லைக் எ பொல்யூஷன் வி கேன் சே. ஏன்னா ஒரு காலத்தில் வி டாக்ட் அபவுட் த டஸ்ட் பொல்யூஷன், அதுக்கப்புறம் வி டிஸ்கஸ் அபவுட் நாய்ஸ் பொல்யூஷன், நவ் வி ஹவ் டு டாக் அபவுட் லைட் பொல்யூஷன் இன் ஆர்டர் டு சேவ் அவர் ஐஸ். So how I am addressing in the ergonomic session is, if we are not taking care of our lightening arrangement, first namakku spine prachana varadhu, neck prachana varadhu, hip prachana varadhu, we will have a strain in our eyes. The strain in our eyes, one due to the light problem, adutathu nammaloada and blinking ratio kammi aavradhala what will happen, we will have a dry eyes. Enna aguna and kannukku irukkudi and lubrication irukadhu. So example, you are working in a inspection area, or you are going to work with continuity with the system, or you are in a quality control, right? So on the quality control la neenga romba correct ah adha vandu pannanum appadinaaga your eyesight is very important. Illa already the person will have some power, already nama spec potrukom appadina again, so it will also create a different consequences. So taking care of eye is very very important. Adhu dhaan first let us start with the ergonomics la first implementation ah start pandrathu, we have to take with eyes. So we should have a proper sleep. And whenever we are exposing with this kind of light radiation, we have to give some small breaks. So idella enak theriyum sir, na evlo panna muyarchi pandren aanalum enoda work mooliyama ennala adha panna mudiyala abindra challenge I know many people are having. Adukku ore oru vali enna appadina the morning or evening doing the eye exercise, right? Now I am going to show one slide to you, right? Again it may be look like simple slide, but it is having very important impact in our eye care. Yeah, I mean that eye ergonomics, right? In the eye exercise nama morning or night nama pannitrukom, night means not late night, at the evening time when we are doing this exercise our eyes will get regenerated and it will be ready for the particular day work. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தோம்னா எர்கனாமிக் போஸ்டர் நம்ம பேச போறோம், நெக் போஸ்டர் எல்லாமே அதை நிறைய இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல சார் அப்படின்னு சொன்னா, த எக்ஸசைஸ் இஸ் த ஒன்லி ஆக்ஷன் விச் வில் ரிலீவ் ஆல் டென்ஷன் அண்ட் ப்ரெஷர். நம்ம மார்னிங் பிசிக்கல் ஒர்க் அவுட் பண்றோம், அதுவும் கண்டினியூஸா ஒரே டயத்துல 20-30 minutes பண்றோம் அப்படின்னா, நமக்கு முத நாள் என்ன அளவுக்கு பாடி எக்ஸ்போஷர் ஆயிருந்தா கூட அடுத்த நாள் அது வந்து ரெக்கவர் ஆகி கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறது சான்சஸ் இருக்கு, ரைட்? சோ லெட் அஸ் டூ திஸ் ஐ எக்ஸசைஸ், ஈவன் வி கேன் டூ இட் நவ், இப்பயே கூட நம்மளால பண்ண முடியும். அந்த ஃபேஸ் வாஷ் பண்ணணும் அண்ட் அப்புறம் வந்து தண்ணியில நம்ம கண் முடிக்கிறதெல்லாம் சூப்பர், அதெல்லாம் நம்ம பண்ணலாம். பட் இதுக்கு ஒரு 5 to 10 minutes, இதுக்கு 10 minutes எல்லாம் கூட ஆகுது, 5 minutes நம்ம ஐ எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா வி வில் கெட் மோர் ஃப்ரெஷ்னஸ் டு ஒர்க். ஸோ எதுக்கு ஐயை டாக்குறது, இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பாடியில எவ்வளோ டயர்ட் ஆனா கூட அதை நம்ம மேக்கப் பண்ணி ஒர்க் பண்ணிடலாம். வென் அவர் ஐஸ் பிகம் டயர்ட், நம்ம கண்ணு டோட்டலாக டயர்ட் ஆயிடுச்சு, ஃபெட்டிக் ஆயிடுச்சு அப்படின்னா இட் வில் ரிஃப்ளெக்ட் இன் ஆல் ஓவர் பாடி, ரைட்? நீங்க வண்டி ஓட்டிட்டே இருக்கீங்க, பாடிலாம் நல்லா ஸ்டிஃபா இருக்கு, கண்ணு எரியுது, சோ கேன் யூ ஏபிள் டு ட்ரைவ், சோ ஓகே ரைட், சோ யூ கான்ட் ட்ரைவ். சோ திஸ் இஸ் தி எக்ஸசைஸ் என்ன பண்றோம் அப்படின்னா, அகைன் எர்கனாமிக்கோட ஃபண்டமெண்டல் ஐ வில் டெல் யூ தி சீக்ரெட், வாட் எவர் த டிசைன் ஆர் மூவ்மெண்ட் என்ன டிசைன் பண்ணியிருக்கோ அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா தட் இஸ் கால்டு குட் எர்கனாமிக்ஸ். சோ ஐ ரிப்பீட், மை ஹேண்ட் அண்ட் மை லெக் மை என்டையர் பாடி இஸ் டிசைன்டு ஃபார் சம் பர்டிகுலர் ஆக்ஷன். When I am practicing the action day-to-day basis, so I will get rejuvenated. So my body part will get rejuvenated, right? அதே மாதிரி தான் நம்ம கண்ணில் பண்ண போகிறோம், ரைட்? அப்படியே சிஸ்டம் பார்த்துட்டே இருக்கும் அப்படியே தூங்குறோம் அப்படின்னா இட் வில் நாட் ஒர்க் அவுட், ரைட்? So what is the first action? The movement, left and right movement. So you can do it with me together. So left, right, left, right. இது ரொம்ப நேரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, 10 count பண்ணாலே போதும்.
right? So first left movement, right movement, left movement, right movement. So do it for 10 times. Right? True. Don't think this as a joke. And please, I know. So you are very serious on doing the things. Right? So okay. So rotate your, left and right movement. So then, okay, top one, bottom, top down, up down. Up, down, up, down. So what we'll do in the exercise, it will evenly it will distribute the lubricate the eye. When the eye is lubricated, the lubrication, whatever the dust, whatever the inner contaminants, right? So left and right, okay, up and down, so under cross movement, okay, this cross and this cross. ஓகே இப்போ என்ன பண்ணிட்டோம் இப்ப கண்ணில் கம்ப்ளீட்டா ஒரு நம்ம ரொட்டேஷன் கொண்டு வந்துட்டோம் அதோட ஐபால் மூவ்மெண்ட்டை நம்ம அருமையா கொண்டு வந்துட்டோம் தென் வி ஆல்சோ லூப்ரிகேட்டட் டு த என்டையர் ஸ்பேசஸ் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபைனலா பண்றதுக்கு ரொட்டேட்டிங் ஐஸ் கிளாக் வைஸ் அண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இது ஒரு எர்கனாமிக் சி அகெயின் திஸ் ஐ எர்கனாமிக்ஸ் இஸ் நாட் ஓன்லி ஃபார் த ஐடி பீப்புள் அவங்களுக்கு ப்ரியாரிட்டி But it is also for all the people. ஏன்னா அவங்க கண்ணை திறந்து சிஸ்டம் பாக்குறாங்க நம்ம என்ன பண்றோம் அண்ட் வி ஆர் ஆல்சோ ஓப்பனிங் அவர் ஐஸ் அண்ட் வி ஆர் எக்ஸ்போசிங் டு லாட் ஆஃப் லைட் ரேடியேஷன் ஸோ இட் இஸ் ரொட்டேட்டிங் அவர் ஐஸ் அப்படின்றது ஒரு ஃபண்டமெண்டல் பார்ட் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க ரைட் ஸோ இந்த ஸ்லைடையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் நீங்க உங்களுக்கு வரக்கூடிய இ ஹேண்ட் அவுட்ல ஸோ இந்த திங்ஸ் சொல்லி வந்துடும் இது இல்லாம நிறைய யோகா கிளாஸ்லயும் இதை கொஞ்சம் டிஃபரெண்டா சொல்லி கொடுப்பாங்க ஏன்னா அதுல என்னன்னா ஃபாலோ பண்றது தேர் இஸ் எ சேலஞ்ச் ரைட் சம்டைம் நம்ம தப்பா ஃபாலோ பண்ணிடுறோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் வர சான்சஸ் இருக்கு ஸோ இந்த மூமெண்ட்டை பண்ணிட்டோம் அப்படின்னா இட் வில் ஹாவ் அ வெரி குட் எஃபர்ட் அண்ட் இட் வில் மேக் இட் வில் கன்சர்வ் த எனர்ஜி ஃபார் த பர்டிகுலர் டே பட் டூ இட் ரெகுலர்லி திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் ஐ எக்ஸசைஸ் டு கெட் டவுன் ஃப்ரம் த ஐ எர்கனாமிக்ஸ் ப்ராப்ளம் ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா இஃப் யூ ஹாவ் சம் பவர் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா சூப்பர் ஆக்சுவலி ஒரு நல்ல எக்ஸசைஸ் வெரி சூப்பரான எக்ஸசைஸ் லாங் அண்ட் ஷார்ட் வியூ ரைட் இது என்னன்னா நேச்சர் ஆஃப் அவர் நம்மளோட ஒர்க்ல இப்போ நம்ம இயல்பா இந்த அளவுக்கு நம்ம பிசினஸ்ல இந்த அளவுக்கு ஒர்க்ல நம்ம பிஸி ஆக்குப்பை இல்லாத அளவுக்கு ஸோ நம்ம இருந்தப்ப என்ன பண்ணோம்னா வி வென்ட் அண்ட் நம்ம நிறைய இடத்துல சுத்தி தெரிஞ்சோம் இல்லையா வி ஹவ் ரோம் அரௌண்ட் மெனி பிளேசஸ் அண்ட் விசா ஸ்கை அண்ட் விசா கிரவுண்ட் ஸோ வி ஆர் டூயிங் லாங் அண்ட் ஷார்ட் வியூஸ் ரைட் பட் ஆஃப்டர் கம்மிங் டு த ஒர்க் பிளேஸ் என்ன ஆகுது அப்படின்னா வி ஹவ் ஃபோக்கஸ்ட் ஆன் த ஒன்லி ஏரியா ஸோ அப்போ அந்த லாங் அண்ட் ஷார்ட் பார்த்ததை நம்ம வந்து ரிப்பீட் பண்ண போறோம் ஸோ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வெரி வெரி சிம்பிள் You just keep maybe 10 meter or 30 feet distance la or object fix panikonga for example or wall clock irukku appdi vechukonga and near to your table for example so in the mobile irukku appdina you have to make a 10 repetition first you have to look this nearby object so then you have to look the longer object so inge iruka kaiyila iruka mobile la time paakrona vechukonga ipo inge iruka mobile la we are looking on time and we are seeing the time on the wall clock so do it this for 10 times long short long short இது என்ன ஆகுதுன்னா இட்ஸ் லைக் கேலிபுரேஷன் இன் இண்டஸ்ட்ரி நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம் இல்லையா வி யூஸ் த எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட் மல்டிமீட்டர் அண்ட் கேஸ் டிடெக்டர் ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம கேலிபுரேட் பண்ணுவோம் ஸோ ஒன்ஸ் இன் ஏ சிக்ஸ் மந்த்ஸ் வி அட்லீஸ்ட் பாஸ் சம் ரெஃபரன்ஸ் வோல்டேஜ் ஆர் ரெஃபரன்ஸ் கேசஸ் அப்போது அது மறுபடியும் நல்ல அவுட்புட் கொடுக்கும் இல்லையா சேம் வே லுக்கிங் லாங் அண்ட் லுக்கிங் ஷார்ட் இஸ் த வெரி குட் ஆக்டிவிட்டி ஃபார் கேலிபிரேட்டிங் அவர் ஐ ஸோ நமக்கு நேச்சுரலாக வரக்கூடிய ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம இன்னொன்று ஆக்சுவலி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி போடலாம் இன்னும் சீக்கிரமா வராத அளவுக்கு நம்ம அதுல தள்ளி போடலாம் ரைட் ஸோ திஸ் இஸ் கால்டு ஐ எர்கனாமிக் ஓகே எக்ஸசைஸ் பட் இது கேட்கறது ஒன்றும் பெரிய ஒரு பலன் தராது ரைட் ஸோ யூ ஹாவ் டு ஃபாலோ ஓகே ஸோ ஹவு மெனி ஆஃப் யூ ஃபீல் திஸ் இஸ் ஆக்சுவலி தட் யூஸ்ஃபுல் ஸோ ஸோ எத்தனை பேர் ஃபீல் பண்றீங்க இது வந்து கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு ஸோ ஹவு மெனி ஆஃப் யூ ஃபீல் திஸ் இஸ் யூஸ்ஃபுல் What happened? Yeah, thank you very much for the response. Okay, right. So yes, so then we will move to other presentation. Yes, sir. But please follow it up. Right. Even if you can ask, you can go to the nearby optical. Even angerku kude people kude nerepere idu theriyadhu. Right. So you can check with them. It's many people. But again, this is a fundamental. This is not ultimate solution because people will have a different maybe ailment. I think my mic is muted. Okay. ஓகே சரியா ஸோ தட் பீப்புள் வில் ஹேவ் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம் பட் எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க பட் நான் இப்படியே என் லைஃப்பை ப்ரிசர்வ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைச்சிங்கன்னா திஸ் இஸ் த ஐடியல் எக்ஸசைஸ் பாயிண்ட் ரைட் ஸோ ப்ளீஸ் டூ இட் அகைன் யூ கேன் டீச் யுவர் சில்ட்ரன்ஸ் அவங்க ரொம்ப ஜாலியாக பண்ணுவாங்க முக்கியமாக வி ஹவ் டு டீச் டு அவர் ஹோம் மேக்கர் ஸோ ஹூ இஸ் த மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் அவர் ஹவுஸ் இல்லையா சப்போஸ் அவங்க டிவி பார்க்குறாங்க அப்படின்னா தே வில் ஹேவ் அ கண்டினியூஸ் தட் எக்ஸ்போஷர் இல்லையா ரைட் ஓகே
So after the eye, definitely we have to focus on our important vital part, our organ. I mean that organ is what, spine, right? So let me open again the PowerPoint presentation. Let me share my slides. Okay, right. So ipo ulla recenta varakudiya ergonomic problem ku enna kaaranam, I hope my slide is visible to you. Ipo recenta varakudiya ergonomic problem ku enna kaaranam appadina sedentary lifestyle. But ipo government e nammala ukkara vechirchi velila povadinga appadina, but velila pogama veetliye nam ukkandu irukka mudiyad illaya, right? So in the sedentary lifestyle means what appadina, adhiga movement illada vaalkai. Okay, edhavadhu vaangunuma Amazon irukku, Flipkart irukku, saapadu vaangunuma Swiggy irukku, EV bill kattanuma adhukku or app irukku, உலகமே என்டர்டைன்மெண்ட் பார்க்கணுமா அதுக்கு ஒரு ஆப் இருக்கு, ஸோ யூடியூப் இருக்கு. நவ் இந்த நிகழ்ச்சி கூட நம்ம உட்காந்து தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, ரைட்? ஸோ செடன்டரி லைஃப் ஸ்டைல், எப்போ நம்மளுடைய பாடி மூவ்மெண்ட் குறையுதோ அப்போ வி வில் ஹேவ் திஸ் கைண்ட் ஆஃப் எர்கனாமிக் இஷ்யூஸ். ஸோ வாட் ஐ மீன் அபவுட் கார், அதிகமாக வாக் பண்றதுல, மூவ் பண்றதுல, சி நிறைய இதுலயும் அகெயின் த மோஸ்ட் ஆஃப் த பாயிண்ட் இதை டிசைன் பண்ணது பேஸ்ட் ஆன் மை ஒர்க்கிங் தான். ஸோ நிறைய இடத்துல டிராவல் பண்றோம், அகோன் இப்போ சேல்ஸ்ல இருந்து ட்ரைனிங் வந்ததுக்கு அப்புறம் அந்த பிசிக்கல் மூவ்மெண்ட்டும் ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. மேபி ஒரு ரூம்ல so I can walk around, but appo maximum time enakku travel la spend agrappo it was compulsory for me to do exercise in the morning. So and the sedentary lifestyle abindrathu so will create always lot of problem, but the serious and sensitive danger is we will ignore. Ena namak periya priority irukku, ayyo vela irukku, 8 manik poi panchu vekkalana nammala appadi pesuvaanga, yerkanave pala case namma mela irukku, ரைட்? அப்போ எப்படியாவது போயாகணும். ஸோ வி காம்ப்ரமைஸ் ஆன் அவர் ஃபுட், வி காம்ப்ரமைஸ் ஆன் அவர் எக்ஸசைஸ். ஸோ எஸ் சார், ஐ எம் நாட் டெல்லிங் த பேட் பார்ட், ஐ எம் நாட் டெல்லிங் சம்திங் நியூ, இட் இஸ் ஹேப்பனிங் ஈச் அண்ட் எவ்ரிபடிஸ் லைஃப், ரைட்? ஸோ அப்போ அதை மீட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம், வி ஆர் காம்ப்ரமைசிங் ஸோ ஆன் அவர் ஓகே ஹெல்த் அண்ட் லைஃப். பட் ஒன் க்வெஸ்சன், மேபி யுவர் கம்பெனி ஆர் மேபி இட் இஸ் மை கம்பெனி, தேர் ஆர் மெனி பீப்புள் வெயிட்டிங் அவுட் சைட் டு ரீப்ளேஸ் அஸ், எஸ் ஆர் நோ? பட் தெர் இஸ் நோ ரீப்ளேஸ்மெண்ட் ஃபார் அவர் ஹோம். வட்டாத்து அடிச்சாலும் பிடிச்சாலும் நம்ம தான் எல்லாம் பண்ணி ஆகணும். ஸோ இட் இஸ் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி டு டேக் கேர் ஆஃப் அவர் செல்ஃப். அதுல பல விஷயம் நம்ம பண்ணலாம், அதுல ஒரு விஷயம் இஸ் இந்த எர்கனாமிக் ப்ராப்ளம் அவாய்ட் பண்ணோம்னா வி ஹாவ் டு மூவ் அவர் பாடி, வி ஹாவ் டு மூவ் அவர் ஐஸ், வி ஹாவ் டு மூவ் அவர் ஃபிங்கர்ஸ். ஏன் நமக்கு ஸோ அந்த ஜாயிண்ட் மூவ்மெண்ட் எல்லாம் நம்ம மூவ் பண்ணணும் அண்ட் எங்கெல்லாம் மூவ் பண்ணணும், ஸோ அதான கூறு. ஸோ எல்லாருக்கும் தெரியும் எக்ஸசைஸ் பண்ணணும், எவ்ரி ஒன் நோஸ் வி ஹாவ் டு வேக் அப் இயர்லி, எவ்ரி ஒன் நோ வி ஹாவ் டு டூ எக்ஸசைஸ். அகைன் ஐ டோன்ட் நோ ஹவு மெனி ஆஃப் யூ கோயிங் ஃபார் ஜிம் அண்ட் தேர் மேபி சம் பீப்புள் இப்போ ஜிம் விட்டு வெளியில் வந்திருப்பீங்க, ஸோ என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஸோ இப்போ எனக்கும் ஒரு 15 டேஸாக இப்போ வந்து ஜிம்முக்கு அக்சஸ் கிடையாது, பட் ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், வி வில் ட்ரை டு டூ சம்திங். ஸோ இன்சைட் அவர் ஹோம் வி மஸ்ட் பி வெரி வெரி கேர்ஃபுல் இன் ஜிம் அண்ட் ஃபிட்னஸ் ஸ்டுடியோ. நம்ம ஒரு நம்மளுடைய ஜிம் மாஸ்டர் பின்னாடி பண்ணுறோம் அப்படின்னா தட் இஸ் டிஃப்ரெண்ட், ரைட்? ஸோ மெயினாக ஸ்குவாட் அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறப்போ. பட் இப்போ ரீசெண்ட் பார்த்தீங்கன்னா பீப்புள் ஆர் பையிங் தம்புள்ஸ் அண்ட் பீப்புள் ஆர் பையிங் கெட்டபிள்ஸ் பென்ட்ராட் எல்லாம் எடுத்து வீட்டில் வச்சுக்கிறாங்க, பட் இட் ஹாஸ் டு ஃபார்வர்ட் வித் அ ப்ராப்பர் போஸ்டர் அண்ட் ப்ரொசீஜர்ஸ். இப்போ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஜிம் அப்படின்னு அது வந்ததால் எல்லா ஜிம் ஒர்க் அவுட்டும் இட் ஹஸ் அலைன்ட் வித் த கிராவிட்டி. ஸோ கிராவிடேஷனல் ஃபோர்ஸுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் எந்த ஆங்கிளில் புஷ் பண்ணுறீங்களோ அந்த ஆங்கிளில் யுவர் மசில் வில் கெட் டெவலப். இஃப் இட் இஸ் நாட் டன் ப்ராப்பர் வே இட் வில் பி இட்ஸ் இட் வில் கிவ் ஏ ஓகே மசில் ப்ராப்ளம். சிம்பிள், இட் இஸ் நான் டெக்னிக்கலாக நான் சொல்கிறது. ஸோ அந்த செடன்டரி லைஃபாக இருக்கக்கூடாது, நம்ம ஆக்டிவ் லைஃபாக மாறணும்னு ஆக்டில் கூட. So we have to understand. So அதற்கான ஒரு ஃபண்டமெண்டல் இல்ல நம்ம பார்க்கலாம். So sedentary lifestyle வேண்டாம் அப்படின்றத நிறைய பேர் நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. So hope now you might have cleared. So with this, so we have to move in and around. And take care of your body. So as Marudu sir said, and take care of your body, that is the only place we are living, right? So I am not living in a 2-bedroom apartment, I am not living in a bungalow, I am living in my body, right? Okay. Yeah. Definitely, I will share you the recording link, sir. Thanks for your message. We will share you the recording links. Definitely, you will get it, right? And this is the point I already addressed, right? அப்புறம் பார்த்துக்கலாம், 45 வயசுக்கு மேலே பார்த்துக்கலாம், 50 வயசுக்கு மேலே பார்த்துக்கலாம்னு நம்ம ஒரு விஷயத்தை தள்ளி போடுறோம். If you are postponing or procrastinating something means we are procrastinating our health also, right? So, you know the present reality is, okay, யார் இருப்பாங்க, யார் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியல, ரைட்டா? So, first wave-ல இருக்கிறாங்க, second wave-ல இல்லை. So, I also lost some of my relatives. Very tough. So we have to take action now, okay, right? So apart from the motivation and philosophical point, and this is the things which we have already discussed, when the design with alignment, when work it should be aligned with the arrangements, so then we should be always caution about the nature of our body movement, right?
ஸோ நவ் கம்மிங் டு த பாயிண்ட், எங்கெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா உடனே நம்ம இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா வி ஹவ் டு மேக் ஸ்டடி. ஈவன் இந்த பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள் எவ்வரிவேர், பட் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு வருஷமாவது நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணும் டைம். சி இன் மை எக்ஸ்பீரியன்ஸ் ஐ எம் ப்ராக்டிஸ், ஐ எம் பேசிக்கலி ஈவன் தோ ஐ எம் எ சேஃப்டி ட்ரைனர், ஐ நோன் அஸ் எ சேஃப்டி ட்ரைனர் ஃபார் எலக்ட்ரிக்கல் சேஃப்டி, ஐ எம் ஆல்சோ அக்குபஞ்சர் தெரபிஸ்ட். So I studied, I completed acupuncture course, 3 courses, last 3 years la irundhu pannittu, last 1 year ah vigorously na practice pannittu irukken. So based on my experience and the knowledge I got, so I am sharing with you, right? Neengale pandradhaalum pannalam, but it takes lot of time. So you take this point, whatever the point I am discussing in the session, adha reference ah eduthukonga. So adukapra you can develop on your own. If you are interested, I suggest you to go for this kind of study, not to treat others, at least so namakku vaana or benefit ah nam eduthukalam. Right, so what is the point from the picture is, இதெல்லாமே பேரு ஸ்ட்ரெஸ் பாயிண்ட். இங்கதான் அதிக ஸ்ட்ரெஸ் வந்து அக்குமுலேட் ஆகுது. இன்னொன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, சைக்காலஜிக்கலா. ஸோ சைக்காலஜி வழியா என்ன பண்ணோம்னா, நம்ம கொஞ்சம் பாடி மூவ்மெண்ட் பண்றோம், ஸோ காலையில எக்ஸசைஸ் பண்றோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகும். ஸோ கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, ரொம்ப கோபமா இருந்தா வெளில போயிட்டு ஒரு வாக் போயிட்டு வாப்பா, ஸோ அவர் எமோஷன் வில் கெட் சேஞ்ச். பிகாஸ் ஒய் வி ஆர் கெட்டிங் சாரோ, ஒய் வி ஆர் கெட்டிங் எமோஷன் அக்குமுலேஷன் அப்படின்னா, வி ஆர் நாட் மூவிங் அவர் பாடி. அந்த அக்குமுலேட் ஆகக்கூடிய அந்த கோபங்கள் உணர்வுகள் இருக்கு இல்லையா, தட் எமோஷன் தட் ஸ்டோர்ட் அஸ் எ ஸ்ட்ரெஸ் இன் அவர் ஜாயின்ஸ். ஸோ எங்கெல்லாம் நமக்கு ஸ்ட்ரெஸ் வர சான்சஸ் இருக்குன்னா, ஐஸ், ஸோ ஆல்ரெடி நான் அட்ரஸ் பண்ணிட்டேன், ஷோல்டர், நெக் அண்ட் எல்போ. ஸோ எங்கெங்கெல்லாம் பெண்ட் ஆர் ஜாயிண்ட் இருக்கோ அந்த இடம்லாம், அண்ட் பேக் அண்ட் ஸ்பைன் அண்ட் ஹிப் அண்ட் நீ, இந்த ஒரு 10 places மட்டும், ஐ மீன் அட்ரஸ் 9 places மட்டும் நம்ம ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணிட்டோம்னா, இது வரைக்கும் நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னா, வி கேன் லிவ் ஆஸ் இட் இஸ் டு அவர் என்டையர் லைஃப். ஓகே, பட் ப்ராப்ளம் இருந்ததுன்னா வி ஹவ் டு அட்ரஸ் இன் எ டிஃப்ரெண்ட் வே, ரைட். அதுவும் நம்ம இப்போ சொல்லக்கூடிய பல எக்ஸசைஸில் சம் ப்ராப்ளம் வில் கெட் ரிலீவ்டு, பட் இன் ஸோ சி அகெயின் உங்களுக்கு ஸ்டில் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா, வி ஹவ் டு டூ தட், ரைட். ஸோ யூ அப்சர்வ் திஸ் பாயிண்ட். Yes, sorry, so I had some connection issue, right? So now I think my voice is clear. Yes, sir, so we will try to address everything. So, இது ஒரு just fundamental அப்படின்றதால, we are just focusing on the stress area. இந்த ஏரியாவை நம்ம கண்டினியூஸா நம்ம யூஸ் பண்ணாம, இஃப் யூ ஆர் கீப்பிங் திஸ் ஏரியா டோட்டலி அன்யூஸ்டு. So imagine morning நம்ம வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்றப்ப, வாட் ஆல் த ஏரியாஸ் கெட்டிங் ட்விஸ்டட் அண்ட் டியூன்ட், ஸோ திஸ் ஏரியா, ஸோ நீ ஹிப்ஸ். ஸோ அப்போ இந்த ஏரியாவில் அதிக ஸ்ட்ரெஸ்ஸும் அக்குமுலேட் ஆக்சுவலி ஆகக்கூடாது, அதே லோடும் நமக்கு வந்து அக்குமுலேட் ஆகக்கூடாது. ஸோ தட் இஸ் த ஓகே ஐடியா, ரைட். ஸோ தட் வாட் இஸ் மீன் பை மஸ்குலோஸ்கெலட்டல் டிசார்டர் அப்படின்னா, நம்மளுடைய ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய நர்வ்ஸ், டெண்டன்ஸ், மசில்ஸ், ஸோ மேக்ஸிமம் மசில் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு பொசிஷனை, அதோட டிசைன் பண்ணக்கூடிய அந்த பர்பஸை இழக்கிறது தான் தட் இஸ் மஸ்குலோஸ்கெலட்டல் டிசார்டர், ரைட். இது எல்லாமே கம்ப்ளீட்டா ப்ரிவென்டபிள், ஈவன் சர்டன் கேசஸ் இட் கேன் பி ஓகே ரிவர்சபிள் ஆல்சோ, பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா டெஃபினெட்லி இட் இஸ் நாட் பாசிபிள் டு ரிவர்ஸ். ஸோ மஸ்குலோஸ்கெலட்டல் டிசார்டர் மீன்ஸ் நம்மளுடைய ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய மசில்ஸ்ல வரக்கூடிய டெஃபிஷியன்சி, மசில்ஸ்ல வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், ரைட். இது இனிஷியலா இட் வில் கம் அஸ் ஏ பெயின், ஸோ ஆஃப்டர் சம் டைம் இட் வில் கம் அஸ் ஏ டிசார்டர், ஸோ தென் ஃபைனலி இட் வில் பிகம் ஏ டிசீஸ், ரைட். திஸ் இஸ் ஓகே டெஃபினேஷன். மசில்ஸ் அண்ட் டெண்டன், நரம்புகள், அங்க இருக்கிற சதைகள், ஜாயிண்ட்கள் இருக்கு இல்லையா, இட் இஸ் நரம்புகள் அண்ட் ரத்த குழாய், இதுலலாம் நம்ம வந்து ஒரு அக்ரவேட்டட் பை ஒர்க், நம்ம ஒர்க்கால அதிகமா இதை நம்ம லோட் பண்றப்பயோ, இல்ல நம்மளுடைய ஒரு புவர் ஆக்ஷனால அதிகமா லோட் பண்றப்பயோ, இட் காசஸ் திஸ் கைண்ட் ஆஃப் எம்எஸ்டிஸ், ரைட். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பாயிண்ட் சொன்னோம் லோட் அப்படின்னு பார்த்தோம், எங்கன்னா நம்ம அந்த மைண்ட் மேப்ல பார்த்தோம் இல்லையா, எக்ஸஸ் லோட் அப்ளை ஆகிறப்போ. So how much load I can lift? So நிறைய இடத்துல, again this is a fundamental session, let us get very clear with this. So ஏன் இண்டஸ்ட்ரியெலாம் ஆட்டோமேஷன் போகிறாங்க, ஏன் ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா, திஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ரீசன், ரைட். ஸோ நம்மளுடைய பாடியில் லோடு எந்த அளவுக்கு அப்ளை ஆகுதோ அந்த அளவுக்கு வி வில் ஹாவ் அ இம்பாக்ட் ஆன் அவர் ஸ்பைன், ரைட். ஸோ லெட் மீ டெல் எக்ஸாம்பிள், இஃப் யூ கேன் அண்டர்ஸ்டுட் திஸ். ஓகே, பிபிடி நாட் ஷேர்ட், ஓகே, லெட் மீ ஷேர் இட் அகெயின். ஸோ லெட் மீ ஷேர் இட் அகெயின் நவ். Okay, so hope it is visible now. So this is called load chart.
see very very important. Now let us understand this way. So ipo nama veetla chinna kulanda irukku nu vechinga 2 to 3 years of age. So how we will lift the kid? So nama kulanda eppadi thookona nama alle shoulder la dhaan thooki potturom illaya jojo. So nama just and relax pannadhu try pannuvom illaya right. But how long we can keep our kid? So nama kulandhaiya nama evlo neram adhe position la vechirukka mudiyum? Na may not be more than maybe 5 minutes, that is excess. If you are a lovely father, maybe okay 10 minutes அதுக்கு மேல வச்சிருக்க முடியாது, because we are keeping the weight maybe 8 kg or 12 kg in the wrong part. But அப்படியே நம்மளுடைய வீட்ல இருக்கக்கூடிய லேடிஸ் எல்லாம் கம்பேர் பண்ணுங்க, maybe பழைய ஒரு 10 20 இயர்ஸ் பேக், and so அவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தை அவங்க வந்து இடுப்புல தான் வச்சிருப்பாங்க. So they will keep the children in the hip ல வச்சிருப்பாங்க, இடுப்புல வச்சிருப்பாங்க. இடுப்புல வச்சு என்ன பண்ணுவாங்க, they will go to the entire village right, and they will go okay that all the areas, and they will create lot of fight. So and they will so do lot of activity, and they will come after 2-3 hours, so they can able to manage the weight. It is not about the weight, idu vandu weight pathi mattum kedaiyadhu, maybe industry people ungalukku therinjirukum evlo weight nu solitte. So approximately 25 kg a safe weight nu solluvom, oru sila industries are having 20 kg is a safe weight, but it is not only depends on the weight. So and the kilogram la mattum kedaiyadhu, nama body la endha position la adu vekkrom abindradha important right. அப்போ ஷோல்டர் மேல வச்சோம் அப்படின்னா நம்ம 10 கேஜி தான் வைக்க முடியும் ஷோல்டர் அண்ட் ஃபேஸ். அதே நம்மளுடைய கை இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஷோல்டருக்கும் நம்மளுடைய இடுப்புக்கும் இடையில வச்சு நம்ம தூக்கணும் அப்படின்னா 20 கேஜி. அதுவே நம்மளுடைய இடுப்புக்கும் ஹிப்புக்கும் நம்முடைய நீ பாயிண்ட்டுக்கு இந்த இடையில வச்சோம்னா மேக்ஸிமம் வி கேன் லிப்ட் 25 கேஜி. ஸோ இட் இஸ் நாட் ஓன்லி அபவுட் த லோடு கிலோகிராம், இட் இஸ் ஆல்சோ வேர் யூ ஆர் கீப்பிங் த லோடு இஸ் இம்பார்ட்டன்ட். அப்படியே வீட்டுக்கு வாங்க. ஸோ வீட்டில் வந்து ஏதோ ஒர்க் பண்றீங்க, இந்த லாக்டவுன்ல வீட்டில் ஏகப்பட்ட வேலை வாங்கணும் முடிவு பண்ணிட்டாங்க ரைட். And we say they are asking you to lift them work. Illa in the lockdown la neenga neriya risk eduthu neenga work ku poringa due to shortage of manpower right. Ipo 50% da work pannom, so appo neenga da neriya work pananum vechukongala. Appo you keep it in mind whenever you are lifting a load, it is not to only the factor weight mattum kedaiyadhu, also endha edathila neenga position pandringiradhu romba important. So normally in between our elbow right, adha nama idupu plus knuckle, so andha height la mattum paathina we can lift a maximum weight. ஓகே கிளியர். ஸோ அப்போ ஸோ இந்த லோடு கம்மியா இருந்ததுன்னா நம்ம ஸ்பைன்ல வரக்கூடிய லோடு கம்மியாகும் ரைட். அகைன் இப்போ நான் ஒரு பாயிண்ட் தான் நான் டச் பண்ணியிருக்கேன், பாடியோட போர்ஷன்ல எங்க நம்ம லோடு அப்ளை பண்ணுறோம் ரைட். இது இல்லாம எந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லா நம்ம அப்ளை பண்றோம், ஸோ ஆர் வி அப்ளையிங் லைட் லோட் ஆர் ஆர் வி அப்ளையிங் ஹெவி லோட், ஸோ அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லா நம்ம அப்ளை பண்றோம் மீன்ஸ் என்னன்னா, ஒரு வெயிட்டை தூக்கி அப்படியே நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லா வைக்கிறோமா. எக்ஸாம்பிள் நான் சொல்றது வாட்டர் கேன், இப்போ சென்னையில் எல்லா வீட்லயும் இந்த வாட்டர் கேன் இருக்கிறதா அந்த எக்ஸாம்பிள் எடுத்தோம். அப்படியே ஒரு ஜர்க்கு கொடுக்குற மாதிரி நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லா தூக்கணும் அப்படின்னா என்ன ஆகும், 30 லிட்டர்ஸ் வாட்டர் கேன், இட் இஸ் கம்ப்ளீட்லி ஃபில்டு வாட்டர் கேன், ஸோ அதோட வெயிட் கண்டிப்பா நார்மல் வெயிட்டை விட எக்ஸசைஸ் தான் இருக்கு. அதை நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லா கொடுத்தோம் அப்படின்னா இட் வில் கிரியேட் ஏ ப்ராப்ளம். ஸோ அடுத்தது என்னன்னா ஃபோர்ஸ்ஃபுல், எந்த அளவுக்கு நம்ம அதிகமா அதை புஷ் பண்றோம். அடுத்தது எந்த அளவுக்கு நம்ம ரிப்பீட்டிவா பண்றோம், வாட்டர் கேன்லாம் நம்ம ரிப்பீட்டிவா பண்றது இல்லை, பட் இன் ஒர்க் பிளேஸ் அதை நம்ம ரிப்பீட்டிவா பண்ணுவோம். முக்கியமான விஷயம் இந்த இடத்துல, என்னைக்கோ ஒரு நாள் நம்ம வெயிட் தூக்குறதால நமக்கு ப்ராப்ளம் வரப்போறது இல்லை. இப்போ மந்த்லி ஒரு நாள் திடீர்னு ஒரு 100 கேஜியே தூக்கிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு கண்டிப்பா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். நம்ம கிராம்பிங் சொல்லுவோம் இல்லையா, ரன்னிங் நிறைய திடீர்னு லாங் ஒரு 10 கிலோமீட்டர் வந்து ரன் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே கால் ஒரு மாதிரி சொல்லு கிராம்பா இருக்குன்னு சொல்லுவோம், அடுத்த நாள் ஸ்டெப் ஏற முடியாது. 2-3 டேஸ் வில் கம் பேக் டு நார்மல் ரைட். பட் நம்ம இண்டஸ்ட்ரீஸ்ல இல்லை நம்ம வீட்டில் ஒரே ஒர்க்கை, இப்போ வந்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஒரே ஒர்க்கை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா தட் இஸ் மோர் அசார்டஸ் தேன் ஒன் டே டூயிங் ஹெவி ஒர்க். சிம்பிளா சாப்பிடுறோம், ஒரு நாளைக்கு நம்ம நல்லா ஹெவியா சாப்பிட்டா தப்பு கிடையாது, ஒரு நாளும் ஹெவியா சாப்பிட்டா தான் தப்பு. என்னைக்கோ ஒரு நாள் நான் வந்து இது சாப்பிட்றேங்க, ஏதோ நிறைய ஒரு மசாலா ஐட்டம் நிறைய சாப்பிட்றேன் அப்படின்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஒரு நாளும் நம்ம சாப்பிடக்கூடிய அது கொஞ்சமா இருந்தா கூட அதுல நம்ம வந்து கவனம் செலுத்துறோமா அப்படின்றது இம்பார்ட்டன்ட். ஸோ வாட் வி டூ ரிப்பீட்டேட்டிவ் இஸ் மேட்டர் ரைட். ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், ரிப்பீட்டேட்டிவா பண்றது பிளஸ் எந்த பாடி போஸ்டர்லேருந்து பண்றோம், இதை மூணையும் நம்ம கரெக்ட் பண்ணோம்னா நம்ம ஸ்பைனுக்கு ப்ராப்ளம் வராது. ஓகே, ஸோ ஸோ அகெயின் ஐ வில் ஜஸ்ட் ரிப்பீட், செடன்டரியா இருக்கக்கூடாது, நம்ம மூவ் பண்ணணும், அந்த மூவ்மெண்ட்டும் நமக்கு வந்து கரெக்டா இருக்கணும். அந்த மூவ்மெண்ட் கரெக்டா இருக்கிறதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம பாடியில லோட் ஆகக்கூடாது, அது ஃபிங்கரா இருந்தாலும் சரி நீயா இருந்தாலும் சரி ஷோல்டரா இருந்தாலும் சரி, அப்படி லோட் ஆகக்கூடாதுன்ற ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல ஃபோர்ஸா லோட் ஆகக்கூடாது. சிம்பிள், இப்போ ஒரு பர்சன் வந்து ஒபிஸா இருக்காரு, ஓவர் வெயிட்டா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ யாரோ ஒரு இப்ப அவர் ரோலிங் சேர்ல இருக்காரு, சிம்பிள் எக்ஸாம்பிள், அப்ப சடனா அவர் பாஸ் கூப்பிடுறாருன்னா அவர் பதற்றத்துல அப்படி ஒரு ஜர்க்கோட அவர் வந்து கொடுத்துட்டாரோ தட் இஸ் கால்ட் ஃபோர்ஸ்ஃபுல் மூவ்மெண்ட், இட் மே கிரியேட் சடன் இம்பாக்ட் ரைட். அப்போ ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கக்கூடாது, ரிப்பீட்டேட்டிவா எடுத்து அவருடைய திரும்ப திரும்ப பண்றது, லீன் பண்ணி பண்றது. நான் எக்ஸாம்பிள் சொல்றேன்,
அது ரிப்பீட்டேட்டிவா பண்ணக்கூடாது. ஸோ வித் தட் லோட் வில் கெட் ரெடியூஸ்டு. தென் பாடி போஷர், இதுல பாடி போஷர்னா நிறைய விஷயம் இருக்கு. சிம்பிளா சொன்னோம்னா ஸ்பைன் வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கு, அவ்வளவுதான். ஸோ அது எப்படின்றத நம்ம நெக்ஸ்ட்ல பார்க்கலாம். ரைட், கிளியர்? So hope so you are getting the point. So it is musculoskeletal disorder la, and we are getting lot of thing. And now I will play one small video. It is only for 2 minutes, but idu varaikku nama pesla ergonomic la pala vishayathila oru pen eduthu nama eludrom. Oru chinna paiyam poiittu oru kulanda poiittu oru water glass la eduthu water kudikkudhu. Indha computer nama operate pandrom, idhukku pinnadi pala vidhamana nammude body parts work aagudhu ergonomically. So I will play that video, so you will get clear idea, right? Right, yes. So I will play with the video and sound. Let me share the sound of the system sound. Yes. Few structures of the human anatomy are as unique as the hand. The hand needs to be mobile in order to position the fingers and thumb. The hand must have adequate strength to grip objects firmly, but must also be coordinated to perform fine motor tasks with precision. The important structures of the hand can be divided into several categories. These include bones, joints, ligaments, tendons, muscles, nerves, and blood vessels. Let's define some common anatomic terms as they relate to the hand. This will make it clearer as we talk about the structures of the hand later. The front or palm side of the hand is referred to as the So in the local number action pananum appadina bones has to cooperate, joint has to cooperate, ligament, tendons, muscles, narambugal, ratha ottangal, ratha nalangal, idu ellame namakku und help pannada nam oru velaiye nam oru proper seiyum. Appadi andha velai seiyakoodiya edathila andha point when it is getting much more stress, அது அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகுது, கண்டினியூஸ்லாக உள்ளாகுது அப்படின்னா இட் வில் கிரியேட் ஏ ப்ராப்ளம். ரைட், சிம்பிளி பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இன்சைட் நம்ம ரிஸ்கில் அரௌண்ட் 7 bones இருக்கு. இந்த போன்ஸ்லாம் ரொட்டேட் ஆனால் தான் நம்மளால கரெக்டாக ஒரு வேலையை பண்ண முடியும். சம்டைம் டியூ டு சம் ஒர்க், ஸோ இந்த இடத்துல வி வில் கெட் சம் நம்னஸ். அப்படி நம்னஸ் வந்தது அப்படின்னா நம்ம ஏதோ சம்திங் ராங் போஸ்டராக பண்ணுறோம், ரிப்பீட்டிவாக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம். ரைட், தென் கார்பல், மெட்டா கார்பல், இதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய போனோட மூவ்மெண்ட்ல எக்ஸஸ்ட்ராவும் வெயிட் வரக்கூடாது, அதாவது ஸ்ட்ரெச் ஆகலாம், ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. இட் குட் நாட் ஸ்ட்ரெஸ் மோர் ஸ்ட்ரெஸ், ரொம்ப அழுத்தமாக இருக்கக்கூடாது. சம்டைம் அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம், அந்த வார்ம் அப் எக்ஸசைஸ்லாம் நம்ம ஒரு சில வீடியோஸ் காட்டுறோம், அதில் வி வில் கெட் லிட்டில் பிட் ஸ்ட்ரெச். ஒன்ஸ் ஸ்ட்ரெச் ஆகிடுச்சு அப்படின்னா டெஃபினெட்லி வி கேன் டூ அவர் ஒர்க். பட் அந்த ஸ்ட்ரெச் அப்படிலாம் பண்ணாமல் நம்ம ரெகுலராக ஒர்க் பண்ணோம்னா இட் வில் கிரியேட் மோர் ஸ்ட்ரெஸ். ரைட், ஓகே. Then nerves will get affect, nerves la affect avan, radial nerves irukku, median nerve and ulnar nerve. Ipo nama kaiyile pathina po moonu nerves um pogum, right? Appo idu vandha nama idhula vandha affect aagradhukku chances irukku. So appo idanal namakku sometime nama onnume illa, simple oru naal neenga paருங்க, per day oru naal full ah neenga mouse vechi neenga idha mari oru training attend pannit irukkeengala, you will feel some pain, okay? So appo continuous ah even nama chatting pannite irukona definitely there will be a pain. அப்படியே 3 நாள் போச்சு அப்படின்னா, when a person has doing a same work like repetitive work for 3 days, அந்த இம்பாக்ட் போறதுக்கு இட் வில் டேக் அனதர் 4 டேஸ் டைம். அது ஒரே நல்லா போயிடாது, ஏன்னா இதை நம்ம வந்து ஓவரா எக்ஸ்போஸ் பண்ணிடலாம். என்ன காரணம்னா இந்த லிக்மெண்ட், டெண்டன்ஸ், நர்வ்ஸ், இது எல்லாத்துலையும் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ், ஓகே? ரைட், ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டை நம்முடைய ஃபிங்கர்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃப்ரீயா வச்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம். ஏன்னா இதுல இந்த இந்த ப்ரோக்ராம்ல இருக்கிறவங்க மேக்சிமம் இண்டஸ்ட்ரியல் பீப்புள்ன்றதாலையும், அண்ட் so we have to focus more on this on hand part nradale neraya or exercise la irukke generally pathina and stretching exercise so nam ipdi pannuvom illaya idu generally pandrathu adu enna na inge irukkuriya so and muscles and tendons vandu relax pandrathu but very important ipa paaka pora exercise namakku work ku support pandrathu so it will support to our work, right? So hope this presentation is visible to you. So first fist stretch you can do it now, ipa neenga pannalam. ஓகே, ஃபிஸ்ட் ஸ்ட்ரெச் அப்படின்னா நம்ம கம்ப்ளீட்டாக அதை நம்ம வந்து ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுத்து நம்ம அப்படியே ஃபுல்லாக நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ இதில் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, சி நிறைய இடத்துல இது எப்படி சேஃப்டியோட கனெக்ட் பண்ணி வருது அப்படின்னா, மெனி பிளேசஸில் வந்து சார் நான் அந்த டூல்ஸை நான் பிடிக்கலான்னு நினச்சேன் பட் எப்படியோ அந்த டூல் மிஸ் ஆகிடுச்சு. தென் ஃபோர் கிளிப் டிரைவர் இருப்பார்,
சோ அந்த இடத்துல ஐ சப்போஸ் டு மேக் அ டர்ன் பட் அது எப்படியோ ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா இந்த மாதிரியான ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி அண்ட் ஒரு கான்பிடன்ஸ் இல்லாததான். இந்த ஒரு எக்ஸசைஸ் கரெக்டா இருந்ததுன்னா யூ வில் கெட் சென்சிட்டிவ் இமீடியட்லி அண்ட் யுவர் ரெஸ்பான்ஸ் வில் பி வெரி மச் ரேபிட் ரைட். ஸோ யூ கேன் க்ளோஸ் இட் அண்ட் ரிலீஸ் இட். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர், ஏன்னா இந்த இடத்துல ஜாயிண்ட் ரொம்ப ரொம்ப நமக்கு அடிக்கடி இது மாதிரி பண்ணுவோம் இல்லையா, ஸோ இப்படி பண்ணுவோம். இது நமக்கு என்ன ஆகுனா நம்மளோட இன்ட்யூஷனாவே நமக்கு அந்த உணர்வு வந்துடும் ரைட். அப்போ என்ன பண்ணணும், இதை மாதிரி இப்படி நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இட் வில் கெட் ஸ்ட்ரெச் நாட் ஸ்ட்ரெஸ் ஓகே. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ரிப்பரேஷன். சப்போஸ் நமக்கு அதை மாதிரி ஒர்க் அதிகமாக இருந்ததுன்னா யூ கேன் ட்ரை திஸ் ஈவன் இஃப் யூ ஆர் இன் எ சிஸ்டம். ஆக்சுவலி சிஸ்டமுக்கு நிறைய செப்பரேட்டாக ட்ரைனிங் இருக்கு, அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அசஸ் பண்ணி பண்ணுவாங்க. தே ஹவ் டு ஸோ அசஸ் யுவர் பிளேஸு. ஸோ நீங்கள் எப்படி உட்காந்துருக்கீங்க, என்ன மாதிரி இருக்கீங்க, எந்த அளவுக்கு வாட் இஸ் யுவர் வேக்கப் டைம், வாட் இஸ் யுவர் ஸ்லீப்பிங் டைம். ஸோ இதை பொறுத்து பண்ணுறது. பட் இது என்ன அப்படின்னா ரொம்ப சைட் எஃபெக்ட்லாம் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. எனி ஒன் கேன் டூ இட் ரைட். ஸோ யூ கேன் ட்ரை நவ். ஸோ இப்போ என்ன பண்ணிட்டோம், நம்ம ஃபிஸ்ட் அண்ட் ஃபிங்கர் இஸ் கெட்டிங் லெஸ் சார். இதை நீங்கள் இப்போ ஒரு நாலு எக்ஸசைஸ் வரும், இதை முடிச்சுட்டு பாருங்க, யூ வில் ஃபீல் சம்திங் லைக் ஃப்ரீனஸ். இப்போ நீங்கள் கை வச்சு, இப்போ ஸ்டிஃப்னஸ் மீன்ஸ் என்னன்னா நான் இப்படி ஆட்டேன்னா என்னோட கை ஃபுல்லாக தான் ஆடும். பட் இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா ஸோ அவர் என்டையர் ஃபிங்கர்ஸ் அண்ட் எவ்ரி திங் வில் கெட் கம்ப்ளீட்லி ரிலாக்ஸ். ஸோ தட் வி கேன் கான்ஃபிடென்ட்லி வி கேன் ஒர்க், வி கேன் எக்ஸிக்யூட் எனி ஒர்க் அண்ட் வி வில் நாட் ஹவ் எனி பெயின் ரைட் ஓகே. ஸோ அடுத்தது என்னன்னா நம்மளுடைய அந்த இந்த தம்பு ஃப்ளக்ஸ். இது என்ன பண்ணுறோம்னா நம்ம இந்த தம்பு இருக்கு இல்லையா, ஸோ கொஞ்சம் ஒரு ஆங்கிள் மாதிரி நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஃப்ளாட்டாக பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்படி பண்ணுறோம், அப்புறம் ஒரு ஒரு ப்ரெஷரில் அப்படியே நம்ம ஃப்ளாட்டாக பண்ணுறோம். இப்படி ஃப்ளாட் கெட்டிங் த பாயிண்ட், தம்பு ஃப்ளக்ஸ். அடுத்தது ஃபிங்கர் ஸ்ட்ரெச். அப்படியே உங்கள் டேபிளில் கூட வச்சுக்கலாம், டேபிளில் கூட வச்சுக்கிட்டு அப்படியே. ஸோ வி கேன் ஸ்ட்ரெச் ஒன் ஒன் ஃபிங்கர். ஒரு ஃபிங்கர் தான், ஆக்சுவலி இட் இஸ் நாட் ஈஸி. நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்ரி இண்டிவிஜுவல் அவர் ஃபிங்கர் வில் கெட் கம்ப்ளீட்லி ரிலாக்ஸ். ஸோ இட் இஸ் ரெடி ஃபார் யுவர் டே ஒர்க் வித் மோர் எனர்ஜி. ஸோ அப்போ அங்கே ஸ்ட்ரெஸ் அக்குமுலேட் ஆகாது, அங்கே அதிக லோடு வராது நமக்கு ரைட். ஸோ திஸ் இஸ் எ ஃபிங்கர் ஸ்ட்ரெச். ஸோ இது ஒரு விதமான எக்ஸசைஸ். ஸோ தென் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபிங்கர் லிஃப்ட் ஓகே. ஸோ இப்படி பண்ணுறது ஏன்னா நிறைய இந்த டூல்ஸை யூஸ் பண்ணுறப்போ நமக்கு என்ன, ஸோ இந்த இடத்துல அந்த ஃபிங்கர் தம் ஹோல்ட் பண்ணுறது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கணும் இல்லையா. அப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணோம்னா வி கேன் நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்மளால் ஒர்க் பண்ண முடியும் ரைட். ஸோ ஃபிங்கர் லிப் ஆர் ஒரு இந்த ரப்பர் பேண்ட் மாதிரி வச்சு கூட பண்ணலாம். பட் செகண்ட் பார்ட் அந்த ரைட் சைடில் இருக்கிறது இல்லைன்னா கூட வி கேன் டூ இட் லைக் திஸ். ஸோ இது எல்லாமே வார்ம் அப் எக்ஸசைஸ் ஃபார் த டே டு ஹேவ் அ ரைட் எர்கனாமிக் போஷர் அந்த ரிஸ்க்லேருந்து நம்ம ஹேண்ட் ஒர்க். ஏன்னா இதுதான் நம்ம அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ணுறோம் ரைட். தென் இதெல்லாம் ஃபிசியோதெரபிலே பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு கிரிப்பு கொடுக்கறதுக்காக பால் வச்சு நம்ம பிஞ்ச் பண்ணுறது, கிரிப் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு விதமான எக்ஸசைஸ். இது பாசிபிள் இருந்தால் பண்ணலாம். பட் இந்த எக்ஸசைஸ் விச் ஒன், ஸோ ஃபிங்கர் லிஃப்ட் அண்ட் திஸ் ஒன் ஓகே. ஸோ அந்த ஸோ இட் அஸ் ஃபிங்கர் ஸ்ட்ரெச் அண்ட் க்ளவ் ஸ்ட்ரெச். ஸோ தென் ஃபிஸ்டல் ஸ்ட்ரெச். இதை மூணையும் பண்ணிட்டோம் அப்படின்னா வி வில் நாட் அக்குமுலேட் எனி ப்ரெஷர் ஆர் பெயின் இன் அவர் ஹேண்ட். அடுத்த ஸ்பைனுக்கு நம்ம அடுத்தது வரலாம் ரைட். Right? So, இது வரைக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? We are at 12:42. Okay. Right? So, thank you very much and for your patience and active listening. Right? So, the next very important the subject is spinal cord. And what is the importance of our spine? So, நம்மளுடைய முதுகெலும்பு அப்படின்றது முதுகெலும்பு இல்லாத ஆளு அப்படின்னு நம்ம ஒரு விதமா அவர் கமெண்ட் பண்றது சொன்னா கூட எஸ் உண்மையிலே முதுகெலும்பு ஸ்பைனல் கார்டு அது அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இட் வில் அஃபெக்ட் அவர் என்டையர் பாடி மூவ்மெண்ட்ஸ். ஸோ வி நோ தட் நிறைய ரோடு ஆக்சிடென்ட்லயே நம்ம பார்த்துருக்கோம், ஸ்பைனல் கால் அடிபட்டால் ஸோ அதுக்கப்புறம் ஸோ அவங்க வந்து பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஈவன் தோ தேர் ஆர் அவங்க வந்தால் கூட தே மே நாட் டு த ஒர்க் ஆஸ் மச் ஆஸ் ப்ரொடக்டிவ் அட் த லாஸ்ட் டைம். ஸோ நம்மளோட பாடியை அஞ்சாக பிரித்து சர்வைக்கல், த்ரோபிக், லம்பர், சேக்ரல் அண்ட் கோஜரியல் இந்த மாதிரி நம்ம பாடியை அஞ்சாக பிரித்து ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மூவ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது தான் இந்த ஸ்பைனோட மிக முக்கியமான ஒரு வேலை. Then, okay, second job is the spine, அப்படின்றது is like act as a communication system. So, how we are having a telephone exchange. So, இருக்கு இல்லையா, அது மாதிரி நம்மளோட பிரெயின் சொல்லக்கூடக்கூடிய அந்த கம்யூனிகேஷனை நம்ம என்டையர் பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுல இம்பார்ட்டன்ட் ரோல்ஸ் பிளே பண்ணுறது ஸ்பைன். அதனால தான் ஸ்பைனில் ஒரு இடத்துல அடிபட்டுடுச்சு அப்படின்னா அதோட இம்பாக்டே நம்மளுடைய பாடி மூவ்மெண்ட்ஸ்லேயே இருக்கு. ஸோ ஆக்டிவிட்டிலேயே அதில் வந்து டெஃபிஷியன்சி வர ஆரம்பிக்கும் ரைட். ஸோ அப்போ இந்த ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம எப்படிலாம் சால்வ் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது ரைட். ஸ்ட்ரெஸ் ஆன் ஸ்பைன் டிஸ்க். ஸோ திஸ் இஸ் த ஸ்பைன் டிஸ்க். ஸோ இது எப்படி என்ன சொல்லுதுன்னா அந்த ஸ்பைனல் கார்டு முதுகெலும்பு அப்படியே ஸோ அப்படியே ஸோ இட் இஸ் அல்டிமேட்லி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போனோட சேர்த்து ஒரு ஒரு டிஸ்கில் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. தட் இஸ் கால்ட் இன்டர் வெர்ட்ரல் டிஸ்க் ரைட் அண்ட் நர்வ் ரூட். அதாவது சென்ட்ரலில் ஒரு நர்வ் போகுது நம்ம முதுகெலும்புல அந்த எலும்பு
அதை ஒண்ணு ஒன்னா அப்படியே ஒட்ட வச்ச மாதிரி சென்டர்ல ஒரு நர்வ்ஸ் போகுது. ஒரு சில ஒஸ்ட் ரோடு ஆக்சிடென்ட்ல இல்ல ஒரு சில ஃபால் ஃப்ரம் ஹைட் அப்படியே மாடியில இருந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா இல்ல இண்டஸ்ட்ரியில எங்கேயோ ஒர்க் பண்ணி கீழே விழுந்துட்டாங்கன்னா அந்த ஸ்பைனல் கார்ட்ல ப்ராப்ளம் ஏற்படுறப்போ தென் சம் பார்ட் ஆஃப் த பாடி இஸ் பிகம் இன்ஆக்டிவ் ரைட். இது சடனா வரலாம். இதே விஷயம் ரிப்பீட்டிவ் ஒர்க்கால ரிப்பீட்டிவா லோடு கொடுக்கறதால கூட இதுல வரலாம். ஓகே, ஏன் இது மாதிரி இப்போ ஆன்லைன் வகுப்பு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தான் நம்ம பிளான் பண்ணிருக்கோம் அப்படின்னா வி ஷுட் நாட் சிட் மோர் தென் தஸ். ஓகே, இப்போ நான் கூட கொஞ்சம் ஆக்டிவா நான் கை ஆட்டி பேசிட்டு இருக்கேன், நீங்க எப்படியே உட்காந்து டிசைன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அகெயின் தட் இஸ் செடன்ட்ரி. ஓகே ரைட், ஓகே சூ ஜஸ்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் தட். ஸோ அப்போ நம்ம கண்டினியூஸா நம்ம வந்து மூவ் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் எந்த அளவுக்கோ அதே மாதிரி லோடு ஸ்பைனல்ல ஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது, அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப பாருங்க இதுல ஏதாவது ஒரு பாயிண்ட் லோட் ஆச்சுன்னா ஸ்லோலி அந்த டிஸ்க் வில் பிகம் வீக் டியூ டு த ப்ராசஸ், 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் 30 இயர்ஸ் ஒன் டே என்ன ஆகும் அப்படின்னா தென் த டிஸ்கோட ப்ராப்பர்ட்டி வில் கோ, தென் அப்போ என்ன ஆகும்னா டைரக்டா வி வில் கெட் அ போன் டு போன் டச், ஐ எம் டெலிங் நான் டெக்னிக்கலி, தென் தட் டைம் வி வில் ஃபீல் பெயின். ஓகே, ஸோ திஸ் இஸ் த ஓவரால் கான்செப்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் அக்குமுலேட்டட் அட் ஸ்பைன். ஸோ இந்த அளவுக்கு பெண்ட் ஆகிறப்ப என்ன ஆகுதுன்னா கம்ப்ளீட்டா அப்படியே க்ரஷ் ஆகுது, மீன்ஸ் அந்த ப்ரெஷர் அப்ளை ஆகுது. நார்மல் பொசிஷன்ல இருக்கப்ப இட் இஸ் கெட்டிங் ரிலாக்ஸ். ஓகே, ஸோ அதுக்காக இதுல ஒரு தவறான கான்செப்ட் இருக்கு, நேரா நில்லுப்பான்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா நிக்கிறது ரைட். அதாவது நேரா நிக்கணுமே தவிர ரிஜிடா நிக்க கூடாது. ஸோ பி ஸ்ட்ரைட் பட் டோன்ட் பி ரிஜிட். ஸோ நிறைய பேர் பைக் ஓட்டுவாங்க இல்லையா, அப்படியே நேரா போனீங்கன்னா இன்னும் ப்ராப்ளம். அகைன் டூ வீலர் எர்கனாமிக்ஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட் ரைட். அந்த டூ வீலர்ல இப்படி சாஞ்சிட்டு போறது மட்டும் ப்ராப்ளம் கிடையாது, அப்படியே நம்ம கையெல்லாம் அப்படியே பர்ஃபெக்டா ரிஜிட்டா வச்சுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு ஸ்பீடு பிரேக்கர் ஒரு ஒரு பள்ளத்துல ஏறி ஏறி இறங்குறப்ப அவர் பாடி வில் அப்சார்ப் த ஷாக். அவர் பாடி மீன்ஸ் அவர் ஸ்பைனல் கார்டு வில் அப்சார்ப் த ஷாக். அண்ட் தேர் ஆர் மெனி பிளேசஸ் டூ வீலர் அது 10 வருஷம் 15 வருஷம் ஆயிருக்கும், எஃப்சி கூட போட்டிருப்பாங்க, பட் எத்தனை தடவை ஷாக் அப்சார்பர் மாத்திருக்காங்கன்னு தெரியாது. The two-wheeler, any 100cc bike is designed to carry a weight of 130 to 150 kg only. அப்ப ரெண்டு பேர் போறீங்கனாலே அந்த 150 kg வந்துருச்சு. அதோட சேர்த்து நீங்க 30 கிலோ பேக் எடுத்துட்டு போறீங்க, டெய்லி அதே பிராக்டிஸ்ல தான் நீங்க வந்து ஆபீஸ் போயிட்டு வந்துட்டீங்க ஃபார் த லாஸ்ட் 10 இயர்ஸ் அப்படினா அந்த ஷாக் அப்சார்பர் ரெக்கோட ப்ரொடக்ஷன் கொடுக்காது. இட் நாட் கிவ் தி ரைட் ப்ரொடக்ஷன். அப்போ ஆல் தி ஷாக் ஆன் தி ரோட் சோ which is getting absorbed. சோ அவர் ஸ்பைனல் கார்ட் இஸ் கெட்டிங் அப்சார்ப் ஸ்லோலி. We will develop, lighter back வலிக்குது, லைட்டா neck வலிக்குது. Again, நம்ம travel மட்டும் கிடையாது, நம்ம இண்டஸ்ட்ரியில போயிட்டு ஒர்க் பண்ண போறோம், அங்க கூட பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், so we will also stretch in a different way. So these are the way, many ways unknowingly our spine are getting loaded. Okay, we are not supposed to load, right? So okay, stress on the disc, right? So இதுதான் ஆல்ரெடி பார்த்துட்டோம், அது எப்படி பல்ஜ் ஆகுது, ஸோ அதோட பொசிஷன் எப்படி மாறுது, ஸோ அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். Right, so it is bulging the disc or side view da idu. So regular ah idu one day la nadakkiradhu kedaiyadhu, one day nadakkiradhukana possibility only on the road accident, but continuously nammaloada poor body posture, so adanalada da idu nadakkiradhukana chances adhigama irukku. Right, okay, now coming to the so our home office setup. So ipo naanu veetla irundha pannit iruken, right? So appo nammaloada system posture correct ah illa appadina you see the left side picture which is very bad. ஸோ அப்போ எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் நம்ம இனிஷியலாக பார்த்தோம் இல்லையா, ஸ்ட்ரெஸ் ஏரியா. ஸோ நெக்கில் வருது, ஷோல்டரில் வருது, நீஸில் வருது, ரிஸ்கில் வருது, ஈவன் தோ அவர் ஸோ நம்மளோட பாடியோட லோயர் அப்டமனில் வருது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் தப்பாக என்ன புரிஞ்ச 90 degrees எப்படி உட்காரணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. அவர் பேக் ஷுட் கெட் சம் ரெஸ்ட். இப்போது நம்ம டூ வீலர் உட்காந்துருக்கோம், கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸாக உட்காரல, அப்படி ஸ்டிஃபாக உட்காந்தோம் அப்படின்னா என்ன ஆகுதுன்னா அவர் பாடி வில் கெட் மோர் லோட். இப்போ இந்த பொசிஷன்ல செகண்ட் பிக்சர் பாத்தீங்க அப்படின்னா பேக் சைடு நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ நேரடியா 90 degrees அது சொல்றது கரெக்ட் தான், லாஜிக்கலி 90 to 90 degrees இருந்தோம் அப்படின்னா பாடி ஸ்ட்ரைட்டா இருக்கும், சூப்பர். பட் இங்க பேக் சைடு சப்போர்ட் இல்லை அப்படின்னா அகெயின் வி ஆர் கெட்டிங் மோர் ஸ்ட்ரெஸ் அண்ட் லோட், ரைட்? ஸோ திஸ் இஸ் த வே வி ஹவ் டு பொசிஷன் அவர் செல்ஃப், ரைட்? அப்புறம் இந்த படுத்துக்கிட்டே மொபைல் பாக்குறது, படுத்துக்கிட்டே படிக்கிறது, தென் ஒரு சைடு தலையை வச்சு படிக்கிறது, டிவி பாக்குறது, இது நம்ம பாடி சொல்லும், நம்மளால அதிக நேரம் அப்படி உட்காந்துருக்க முடியாது. பட் வி ஆர் நாட் சப்போஸ் டு கீப் அவர் பொசிஷன் பாடி பொசிஷன் ஃபார் ஏ லாங் டைம் அது மாதிரி, ரைட்? ஓகே, சரி, இங்கே பாருங்க, இதான் காமன் எரர் பண்றது. ஸோ இப்போ கூட மேபி சம்டைம் நீங்க யாராவது பண்ணிட்டு இருக்கு கூட அந்த சான்சஸ் இருக்கு, ரைட்? போக்கிங் சின் போஷர், இது நம்ம பசங்கள்கிட்ட ஈஸியா தெரியும். நம்ம பசங்களை ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருப்போம்னா வி வில் த்ரெட்டன் அவர் கிட், நோ யூ ஹாவ் டு லுக் த மொபைல் லாங் வீல், பட் ஸ்லோலி வாட் வில் ஹேப்பன், அவங்க அப்படியே க்ளோஸரா வந்துருவாங்க. ஸோ இங்கே வந்து இங்கேயும் கூட பார்த்தீங்கன்னா அதே செட்டப் சொன்ன கான்செப்ட் தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நம்ம சின் பக்கத்தில் போக போக வி வில் டெவலப் சிவியர் பெயின்.
ரைட். அகைன் நம்ம கம்பெனிக்கு டைரக்டா போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்ப என்ன எக்ஸசைஸ் பண்ணமோ அதை விட அதிகமா வீட்டுல இருக்கப்போ we have to take care for the more, right? Okay, so these are the causes nammude spine namakku und affect aaga chances irukku. Again I repeat, so I will just go to the causes for getting a spinal cord injuries or it is like a spinal cord pain. The first thing is, so we are getting awkward position or we are getting load abindrathu enna kaaranam abina, so our back is not getting support. So eppa namakku und back und support kedaikalayo, so appa namakku und problem ah irukku. So andha nerathile we are developing lot of load accumulation inside. Then adukapram pathinga appadina twisting and turning, right? Suddenly twist pandrathu, suddenly turn pandrathu, suddenly jerk kudukrathu, so idhu ellame spine la konja konjama so andha adu or issue vandu create pannum. So in turn we will develop, what we will develop, we will develop neck pain and we will develop shoulder pain and we will develop back pain, right? So ipo let's go to the solution part. See, again idu neraya solution irukku, but oru solution edhu illa appadina tablet podrathu is not a solution. So how many of you are using that painkiller tablet? Ipo neraya awareness vandirukku, but I just want to listen, or you can type in the chat box if you are using the painkillers or tablets. So please stop it from today. Ena so the painkiller and tablet ellame pathinga appadina it will only remove the symptoms, it will not cure the pain, right? So again it will create a or body core dependency and create panidum, then adoda so and mathra edutha nam vandu vaala vendi varum illaya. So we need to stop the painkiller. Okay, now so first let us address, this is acupressure point. Okay, see again what is mean by acupressure. So I will open my video so that you can able to see me. So can you able to see me? Okay, so first in a neck pain abindradhukku neraya and neck la panakudiya massages pondra pala vishayangal la irukku, but neck pain porutha varaikkum enna appadina, so we have to apply in the acupressure point of view. Generally nam body solrappa inga nam support kudukom, adhum or kind of acupressure da. Sorry, so adhe nerathula vandu enna appadina nam acupressure abindra technique valiya polam. நார்மலா கேள்விப்பட்டிருப்பீங்க அக்கு பஞ்சர் அப்படின்றது வந்து நம்ம இன்ஜெக்ஷன், சோ அந்த ஊசி எடுத்து போறது இல்லையா, அதுல நமக்கு எக்ஸாக்டா நமக்கு அந்த பாயிண்ட் தெரிஞ்சிருக்கணும், சோ அதுல நம்ம எக்ஸாக்டா அதுக்கான ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பட் இப்போ நம்ம சொல்ல போற அக்கு பிரஷர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள், அண்ட் வி நீட் நாட் டு சோ ஒரி அபவுட் த பாயிண்ட், அட்லீஸ்ட் நியர் பை பண்ணா கூட ஓகே, ரைட்? பட் வெரி இம்பார்ட்டன்ட் திங் இஸ் சோ வி ஆர் நாட் சப்போஸ் டு சோ இட் என்ன சொல்றது சோ டிபெண்ட்ஸ் ஆன் த டேப்லெட்ஸ். ஓகே, நவ ஒரு மூணு நாலு சிம்டம்ஸ் பார்க்கலாம். இஃப் யூ ஆர் ஹேவிங் சம் நெக் பெயின், யூ ஜஸ்ட் வாட்ச் த பாயிண்ட். ஓகே, ஸோ திஸ் இஸ் கால்டு ஸோ வாட் யூ கால் பி ஓகே நெக் பெயின் அக்குப்ரெஷர் பாயிண்ட் யூபி ஒன் அண்ட் யூபி டூ, இதெல்லாம் நீங்கள் நெட்லேயே கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஈவன் வந்து ஐ கேன் ஆல்சோ ஷேர் த லிங்க் டு யூ, ரைட்? ஃபைன். ஸோ இதில் ஸோ என்ன பண்ணணும் அப்படின்றத ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா இந்த பாயிண்டை நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். சிம்பிளி சொல்லணும் அப்படின்னா நம்ம அந்த புருவம் இருக்கு இல்லையா, அந்த புருவம் வரக்கூடிய எண்ட் ஆகக்கூடிய பாயிண்ட் வந்து யூபி டூ, அண்ட் நம்ம கண்ணில் இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் வந்து எண்ட் ஆகக்கூடிய பாயிண்ட் வந்து யூபி ஒன். என்னங்க நெக் பெயினுக்கு இங்கே பண்ண சொல்றீங்க அப்படின்னா தட் இஸ் த பியூட்டி ஆஃப் அக்குப்ரெஷர் பாயிண்ட், ரைட்? நம்ம இங்கேயும் பண்ணலாம், நான் அதையும் சொல்றேன். அது வந்து நியூரோஸ், அதாவது எப்படின்னா எந்த இடத்துல பெயின் வருதோ அதை நம்ம வந்து டச் பண்றது, தட் இஸ் பேஸ்ட் ஆன் வேகஸ் நர்வ் அப்படின்னு ஒன்று இருக்கு நம்ம பாடியில். இப்போ ஒரு ஆளுக்கு காலில் அடிபட்டுடுச்சு அப்படின்னா அவருக்கு பெயின் எப்படி வருது அப்படின்னா அந்த வேகஸ் நர்வ் வந்து அந்த பிரெயினுக்கு அதை வந்து கடத்துது இல்லையா. ஸோ அப்போ அந்த இடத்த நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து அமிர்தாஞ்சன் மிக்ஸ் மாதிரி தடவணும் அப்படின்னா அந்த சென்சரி இருக்கு இல்லையா அந்த நர்வ்ஸ் அது வந்து நம்னஸ் ஆயிடும். ஸோ அப்போ வி வில் நாட் ஃபீல் த பெயின். அதுக்கு தான் இந்த இடத்துல நம்ம ப்ரெஸ் பண்ண, தட் இஸ் நியூரோ சயின்ஸ். ஓகே, பட் அதுவும் கூட பெஸ்ட்டு தான். பட் இதை பொறுத்த வரைக்கும் அந்த ரிலீஃப் உங்களுக்கு வந்து ஸோ அதாவது லாங்கர் பீரியட் இருக்கும். ஸோ இப்போ யாருக்கெல்லாம் என் நெக் பெயின் இருக்கோ நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஓகே இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் மட்டும் ஆள்காட்டி விரல் மட்டும் எடுத்துக்கணும், ரைட்? ஸோ அந்த இது இந்த நெயில்ஸ்லாம் ஷார்ப்பாக இருக்கக்கூடாது, நார்மலாக இருந்தால் தான் இதை பண்ண முடியும் வித்தவுட் இன்ஜுரியெல்லாம். இதுவே ஒரு பெரிய பெயினை கிரியேட் பண்ணுவோம், ரைஸ் அட்லீஸ்ட் யூ கேன் சேம் சம் ஸ்மால் அந்த பென்சில் பின்னாடி இந்த ரப்பர் இருக்கும் இல்லையா, பென்சில் வித் ரப்பர் உங்க கிட்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணாங்கன்னா அதை கூட யூ கேன் டேக் இட், ரைட்? பட் இந்த பூர்வம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய பாயிண்ட்ல ஸோ யூ கேன் கிவ் அ ப்ரெஷர். அது எப்படி மசாஜ் கொடுக்கணும் அப்படின்னா ஐ வில் டெல் யூ. யூ கேன் ஜஸ்ட் டச், அப்படியே அழுத்தக்கூடாது, டச் பண்ணிட்டு ஸோ அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் ஐ மீன் இந்த கிளாக் வைஸ்ல நீங்கள் ஒரு மசாஜ் கொடுத்தாலே போதும். இப்போ என்ன பண்றேன், ஐ எம் ஜஸ்ட் டச்சிங் மை ஐப்ரோஸ்,
and I am just massaging for 10 seconds பண்ணாலே போதும். Again you can give a gap, then again you can give a press, okay, pressure, again you can give a gap, again you can give a acupressure. ஒரு 5 times பண்ணாலே போதும், you will see the result. But இது பண்றப்போ நீங்க டிவி பார்க்க கூடாது, பேசிட்டே இருக்க கூடாது, மைண்ட் எங்கேயோ இருக்க கூடாது, you have to focus on, okay, so in that, so neck pain area, right? Okay, clear. So you can try now. அப்படி இந்த புருவம் இருக்கு இல்லையா, என்ன இப்ப ரொம்ப நேரம் இப்படி உட்காந்துருப்போம், இல்ல ரொம்ப நேரம் இப்படி உட்காந்து லீன் பண்ணிருப்போம், so we will get a neck pain. Even டூ வீலர்ல போறதை விட கார்ல போறாங்க இல்லையா, அவங்க சம்டைம்ஸ் டயர்ட் ஆயிடுவாங்க. So because அவங்களோட நெக்ல கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆயிடும். ஓகே, அப்போ எவ்வளவு நேரம் ரொம்ப நம்ம மூவ்மெண்டே இல்லாம இருக்கும் அப்படின்னா, அப்போ வில் கிரியேட் சம் ஸ்ட்ரெஸ். டு ரிலீவ் த ஸ்ட்ரெஸ் இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் வில் ஹெல்ப் அஸ் ஓகே. ஸோ நம்ம புருவம் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஏரியாவில், அதுக்கப்புறம் ரெண்டு கண்ணு இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம அப்படியே ஒரு மசாஜ் கொடுத்தாலே போதும், அவர் நெக் பெயின் வில் கெட் ரிலீவ். இது டெக்னிக், இதை ஒர்க் பண்ணிட்டே பண்ணக்கூடாது, ரைட்டா? இது வந்து டிஸ்ட்ராக்ஷனோட பண்ணக்கூடாது. இஃப் யூ ஆர் இன் ஹோம், ஸோ கூடிய செப்பரேட் பிளேஸ் அப்படின்னு பண்ணுங்க. அட்லீஸ்ட் இதுக்கு ஒரு இதை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷமாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் வெளில வாங்க. டோன்ட் டிபெண்ட் ஆன் பெயின் கில்லர் ஆர் எனி அதர். ஸோ நம்ம வேக்சின்ஸ், ஐ மீன் ஸோ வேக்ஸ் அதெல்லாம் எதுவுமே தேவை இருக்காது. ஓகே, நெக் பெயின் இது ப்ரெஷர் பாயிண்ட். இல்ல இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா, நம்ம சொன்ன அந்த பாயிண்ட்ல அதுல எப்படி பண்ணுங்கன்னா, நம்மளுடைய ஃபிங்கர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரெண்டு ஃபிங்கரையும் இந்த ரெண்டு ஹேண்ட் ஃபிங்கரையும் இப்படி வச்சு இதே பொசிஷன் அப்படியே பின்னாடி கொண்டு போயிட்டு நம்மளுடைய நெக்ல வச்சு நம்ம அழுத்திட்டோம் அப்படின்னா, ஸோ அந்த வி வில் கெட் சம் ரிலாக்ஸேஷன். ஸோ ஒரு சில பேர் இப்படி அடிப்பாங்க, டோன்ட் டூ இட், ரைட்? ஸோ யூ நீட் நாட் டு டச், ஐ மீன் ஸோ யூ நீட் நாட் டு பிரஸ், யூ கேன் கெட் டச். ஓகே, okay, just wait for some queries and so I will just complete this. Fine, so inge pandrom adathada inga edhila pandrom, so neck pain will get relieved. Illa inno enakku irukku appadina, you have to take night sleep in a proper way. Again or mukkiyamaana vishayam inda ergonomic, yen neraiya perukku the symptoms a irukkiradhu periya alavula element a velila varala appadina nammalude body diasporas and asia pacific purutha varaikkum we are having our own body posture, we are having our own body immunity. அதுதான் நம்மளை வந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கு, நம்ம முன்னோர்கள் பண்ண அந்த பல விஷயங்கள் நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அது இன்னும் நல்லா இருக்கணும்னா, வி ஹவ் டு டேக் ரெஸ்ட். இன்கேஸ் ஸ்டில் நெக் பெயின் இருந்ததுன்னா, யூ கேன் ஹேவ் அ ப்ராப்பர் ரெஸ்ட். நீங்க தூங்குறப்ப இந்த இடத்துல சாஃப்ட் டவல் ஏதாவது ஒன்று வச்சிங்க அப்படின்னா, இப்போ நம்ம பண்ண அந்த பாயிண்ட் எல்லாமே ஈஸியாக, அதாவது இன்னும் அந்த தர்கி டவல் மாதிரி இருந்ததுன்னா இந்த வில் பி குட். பட் ரொம்ப பெருசாக வைக்கக்கூடாது, நம்மளோட ஹெட் ரெஸ்ட்ல இருக்கணும், நம்மளோட ஷோல்டர் ரெஸ்ட்ல இருக்கணும், அண்ட் இன்பிட்வீன் ஒரு ஜென்டில் சப்போர்ட்டாக இருக்கும். சரி, அகெயின் இதெல்லாம் வந்து ஒரு ப்ரெஸ்கிரைப்டு ஒரு மெடிசன் மாதிரி கிடையாது, டெம்பரவரி ரிலீஃப் அவ்வளோதான். ஸோ வி கேன் கெட் ரிலீவ்டு ஃப்ரம் நெக் பெயின். இன்னும் இது ஃபுல்லாக ரிலீவ் ஆகிட்டு நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா, வி ஹவ் டு டூ த நெக் மூவ்மெண்ட் எக்ஸசைஸ். அது என்ன அப்படின்னா, ஸோ ரொட்டேட்டிங் அவர் நெக் ஸ்லோலி லெஃப்ட் அண்ட் ரைட், இப்படிலாம் ஆக்சுவலாக வேகமாக பண்ணக்கூடாது, ஸ்லோலி லெஃப்ட், ஸ்லோலி ரைட், ஸ்லோலி அப், ஸ்லோலி டவுன். இது இருந்தால் என்னாகும், அவர் இந்த இடத்துல அவர் மசில்ஸ் வில் கெட் ஸ்ட்ரெச், அப்போ நமக்கு பெயின் அதிகமாக வராது. ஓகே, ஸோ திஸ் இஸ் எ நெக் பெயின் அக்குப்ரெஷர் பாயிண்ட். ஸோ ஒரு ஐடியா ஆச்சுங்களா, ரைட்? ஸோ ஐ வில் ஷேர் த ப்ரெசன்டேஷன் டு யூ. தென் நீ பெயினை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. நீ பெயினை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபுட் ஆல்சோ இஸ் எ வெரி இம்பார்ட்டன்ட் திங், அண்ட் வி ஆர் நாட் சப்போஸ் டு டேக் ரொம்ப மசாலா ஃபுட்டு, ரொம்ப இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்லாம் நம்ம யாரெல்லாம் அதிகமாக கார்பனேட்டட் ட்ரிங்க்லாம் நிறைய கன்சியூம் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் நிறைய மசாலா ஐட்டம், நிறைய ஒரு குளோரினேட்டட் ஐட்டம்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்களோ, தே வில் ஹேவ் அ ஆர்த்தோ பெயின். வெரி ஈஸிலி அதில் ஃபர்ஸ்ட் வருது நீல, ரைட்? ஸோ அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அகெயின் இங்கே ஆல்சோ ரொட்டேட்டிங் மூவ்மெண்ட் ஆல்சோ, மார்னிங் நான் சொன்ன மாதிரி அதை மார்னிங் பண்ணக்கூடிய ஆல் ஜாயிண்ட் எக்ஸசைஸ் இஸ் கம்பல்சரி. தேர்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் என்ன அப்படின்னா, இந்த நீ பெயின் வரதுக்கு இன்னொரு ரீசன், அன்னோயிங்லி நம்ம பாடி வெயிட் வில் கெட் ஷேர்டு ஃப்ரம் லெஃப்ட் அண்ட் ரைட் லெக். நீங்கள் எல்லா எக்ஸசைஸ்லேயே கூட பார்த்தீங்கன்னா, நம்ம பாடி வெயிட் இப்போ வந்து 80 kg ஒருத்தர் இருக்காருன்னா, எக்ஸசைஸ்ல பல மூமெண்ட்ல பாடியோட லோடு வந்து லெஃப்ட் லெக்ல ஷேர் ஆகும், ரைட் லெக்ல ஷேர் ஆகும். இப்போ கண்டினியூஸா அன்னோயிங்லி டியூ டு அவர் ஒர்க் ப்ராக்டிஸ் ஒரே இடத்துல நம்ம லோடு ஒரே காலில் நம்மளோட என்டையர் பாடி வெயிட் லோட் ஆகிட்டே இருந்ததுன்னா, நீ டெவலப் சம் நீ பெயின். ஓகே, ஸோ அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, UB40, ஸோ அந்த பாயிண்டே கிளியரா, அந்த பந்து கிண்ண மூட்டு இருக்கு இல்லையா, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஏரியா, அந்த இடத்துல அகெயின் இந்த டூ இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் தான், இதை வச்சு நம்ம கண்டினியூஸாக மசாஜ் கொடுத்துட்டே இருந்தோம். நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட் டூ இட் ஃபார் ஓகே 10 seconds அண்ட் ரிலீவ் இட், அண்ட் 10 seconds அண்ட் ரிலீவ் இட். இதை சிட்டிங் பொசிஷனில் பண்ணலாம், இல்லை உங்களால் முடியாது அப்படின்னா நீங்கள் இன்னொரு பர்சனை வச்சு கூட அந்த இடத்துல பண்ண சொல்லலாம்.
but be relaxed and be stress free and be in the right ambient. Okay, idella you can go and check, there are lot of research article without any problem and we can come out from this kind of that pains. Okay, so the neck and it is knee pain only, yeah? So then go to the shoulder. Okay, shoulder injuries and shoulder pain. So idha paakradhukku enna pananum appadina, again we have to go with some touch da, and the neuroscience touch. இது என்ன பண்றோம், நார்மலா பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாடியை நம்ம ட்விஸ்ட் அண்ட் டர்ன் பண்ணோம்னால இங்க இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாமே ரிலீவ் ஆகும். நீங்க ஒரு எக்ஸசைஸ் பார்த்திருப்பீங்க, இப்படி நம்ம கம்ப்ளீட்டா பாடி ரொட்டேட் பண்றது. When you rotate our body this way, all the muscles will get relaxed. I mean that stress, stretch and it will get relaxed. Stretch and it will get, so relax. So அந்த இருக்கக்கூடிய பெயின், அதாவது இது எல்லாமே டெம்பரரி பெயின் ரைட்டா, அதனால ஃபோர்ஸ் ஆ பண்ணக்கூடாது. இப்போ சொன்ன எந்த விஷயமே வி ஆர் நாட் சப்போஸ் டு டூ இட் ஆன் எ ஃபோர்ஸ் வே, ரைட்? ஸோ திஸ் இஸ் த வே வி ஹவ் டு டச். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது நெக் பெயின் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி ஷோல்டர் பெயினுக்கு இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நம்ம மார்னிங் பண்ணக்கூடிய இந்த ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ் அதில் பண்ணுவாங்க. ஒன்று அப்தமன்ல லோட் ஆகுறது ஒரு எக்ஸசைஸ், பட் இப்படி நீங்க ட்ரெஸ் பண்ற அந்த அதாவது யோகாவில் வரும் நம்ம பாடி ஆடியா, ஸோ அந்த உடம்பே அப்படியே ஸோ ஆப்போசிட்டா திருப்புறது அப்படியே ஒரு ஸ்குவீஸ் பண்ற மாதிரி, அது பண்ற இடத்துல அந்த எக்ஸசைஸ்ல என்ன ஆகும்னா அப்டமன் நமக்கு ஸ்க்வீஸ் ஆகும் அதே நேரத்துல, அண்ட் வி வில் ஆல்சோ கெட் ஸ்டம் ஸ்ட்ரெச் ஸோ இன் த ஷோல்டர் ஏரியா, ஸோ தட் ஸோ மோர் லோட் அண்ட் மோர் ஸ்ட்ரெஸ் வில் நாட் கெட் அக்குமுலேட், ரைட்? ஸோ இது மாதிரி பல விதமான ஒரு திங்ஸ் இருக்கு. ஸோ நெக் பெயின், ஷோல்டர் பெயின் அண்ட் அந்த நீ பெயினுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரி பல விஷயத்துக்கும் நீ உங்களுக்கு வரக்கூடிய இனிஷியல் ஹேண்ட் அவுட்ல யூ வில் கெட் சம் ஐடியா, தென் ஸ்லோலி இன் அவர் அப்கமிங் செஷன்ல வி வில் ஆட் மெனி மோர் பாயிண்ட், ரைட்? And thanks for the 40 people are in the line. So almost in between some people may lost. Okay. So anyway, fine. And thanks for so being till the end. Almost now it is 1 o'clock. Right. So I have completed the session. So to sum it up, so I will again open the mind map. Right. So which is very, very important. Right. And we understood what is meant by posture and what is meant by environment. இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாத்திக்கணும் அப்படின்றது மேபி பர்சனல் லைஃப்ல ஃபார் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு வச்சுக்கலாம், பட் நாட் அவர் பாடி. இன் ஆர்டர் டு மெயின்டைன் அவர் பாடி, நம்ம இருக்கக்கூடிய இடத்த நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி மாத்துறது தான் இட்ஸ் ஐடியல் சொல்யூஷன். இட் மேபி யுவர் ஒர்க் பிளேஸ் ஆர் இட் மேபி யுவர் கிச்சன் ஆல்சோ, ரைட்? ஸோ தட் இஸ் அ பாயிண்ட் வி ஆர் கவர்ட். அண்ட் டு நாட் ஓவர்லோட் யுவர் ஸ்பைன் அண்ட் ஃபிங்கர், பிகாஸ் அது ரெண்டு தான் மோஸ்ட் இன்னைக்கு நம்ம அட்ரஸ் பண்ணிருக்கிறது, மூணு தான் பண்ணியிருக்கோம். ஸோ மேபி நிறைய பேர் உங்களுக்கு நிறைய குயரிஸ் இருக்கலாம். So today we addressed eye and addressed our neck, I mean to get that finger and also our spine la oru sila point mattum, and there are many things so we have to focus on, right? So be in touch with us and be connect with us. So in the link la nama in the chat box la I will share one Google form. So apart from this, if you have any whatever the doubts with you and you can ask us, so on the is in the Google form la neenga ask neenga undu kekkalam. Okay, thank you very much for being in the line. So vaaluga valamudan sir, nandri. Shankar sir, thank you very much, and please be on the line. Now it is over to Chinnamurthy sir for like a concluding session. So meanwhile I will search for the Google form, adana and the chat box la podren, adula ungaloda doubts neenga fill pannunga, so that we will have a continuous relation. Okay, yeah, thank you sir, over to Chinnamurthy sir. Thank you. Thank you so much, Arun. I hope everybody is getting my voice. தேங்க் யூ, நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துருக்கீங்கன்றத சேட் பாக்ஸ்ல நீங்க கண்டினியூஸா ஸ்பீச்ல இருந்ததுனால நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. சேட் பாக்ஸ்ல நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது, மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் ரொம்ப அட்டன்டிவா ரிசீவ் பண்றதுக்கு ரொம்ப தேங்க்யூ சோ மச், விஷ் யூ ஆல் தி பெஸ்ட். இப்போ கன்க்ளூட் பண்றதுக்கு ஃபியூ பாயிண்ட்ஸ் தான், என்ன அப்படின்னா இது போன்ற செஷன்களை மோர் டீடைல்டு செஷன்ஸை நீங்க தொடர்ந்து பார்ட்டிசிபேட் பண்றது அல்லது உங்களுடைய நண்பர்கள் நெட்வொர்க்ஸை நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும், நம்பர் ஒன். நம்பர் டூ, இங்க நீங்க தெரிஞ்சுக்கிட்ட டிப்ஸ் எல்லாம் வந்து வென் யூ ஸ்டார்ட் ஃபாலோயிங் தென் ஒன்லி யூ வில் பி ஏபிள் டு ரீப் த பெனிஃபிட். ஏன்னா நிறைய பேர் நம்ம ஊர்ல ஜிம்முக்கு போவாங்க, ஆனா ஜிம்முக்கு போய் அங்க எக்ஸசைஸ் பண்றவங்களை பார்த்தே டயர்ட் ஆயிட்டு சும்மா வீட்டுக்கு வந்துருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடக்கும், அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால சி நோயிங் இஸ் நாட் இனஃப், யூ மஸ்ட் டூ அப்படின்னு ப்ரூஸ்லி சொல்றாரு. அதனால இப்ப என்னன்னா நமக்கு வந்து நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு பழக்க வழக்கங்கள், மத ரீதியான கடவுள் ரீதியான பழக்க வழக்கங்கள்லயே நிறைய டயட் டிப்ஸ் இருக்கு, நிறைய ஒர்க் அவுட்ஸ் இருக்கு, நிறைய எக்ஸசைசஸ் இருக்கு, நிறைய ஸ்லீப்பிங்ல இருந்து ஃபாஸ்டிங்ல இருந்து பல விஷயங்கள் இருக்கு. பட் அதையும் நம்ம ஃபாலோ பண்ணாம இருக்கிறதுனாலதான் உடல் ரீதியா பல பிரச்சனைகள் வருது. அதெல்லாமே நாம அட்ரஸ் பண்ண
பண்ணணும் சால்வ் பண்ணணும். ஸோ மைக்ரோ நியூட்ரியன்ஸ் மேக்ரோ நியூட்ரியன்ஸ்லயும் நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணும். நிறைய தண்ணீர் குடிக்கணும், நிறைய ஆரோக்கியமான உணவுகளில் மிக முக்கியமாக பச்சை காய்கறிகள் பழங்கள் அந்த மாதிரியான பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஜூஸ் குடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஃப்ரூட்டை வந்து மென்று சாப்பிட்றது ரொம்ப நல்லது. காரணம் என்னன்னா ஜூஸ் குடிக்கும்போது இப்போ ஸ்ட்ராவெல்லாம் போட்டு குடிச்சிடுறோம், அது டைரெக்டாக போயிடும், நம்மளோட சலைவாவே வந்து செக்ரிஷன் ஆகாமலே அது போயிடும். ஸோ உமிழ் நீரோடு சேர்ந்து சாப்பிடக்கூடிய உணவு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அளவுக்கு அதிகமாக உண்ணக்கூடாது. எப்படி வந்து ஆனிமல்ஸ் எல்லாம் விலங்குகள் வந்து எப்படி தானே ரெஸ்ட் எடுத்துக்கிறது, விலங்குகள் வந்து தனக்கு உடம்பு சரியில்லாத போது அதை சாப்பிடாம போய் படுத்துறது, இப்போ ஒரு நாயோ பூனையோ பார்த்தீங்கன்னா அதுவே சாப்பிடாம போய் படுத்துரும். அதே போல நாமளும் முறையா ஓய்வு எடுக்கணும், அதே போல நாமளும் வந்து ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை வச்சுக்கணும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி நாங்கள் உங்களை அன்போட கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நான் உங்களுக்கு இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னா இந்த அதிகாலையில எழுறது, அந்த மாதம் ஒரு முறை ஃபாஸ்டிங் எடுக்கிறது, அப்புறம் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு 100 கிலோமீட்டராவது நடக்கிறது, அப்புறம் வந்து தினமும் பிரிஸ்க் வாக்கிங் பண்றது, இது எல்லாமே நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ரேயர் பிரின்சிபல்ஸ்லோட வந்து மர்ஜ் ஆயிருக்கும். ஸோ இதை வந்து எக்ஸசைஸாகவும் செய்யலாம். ஸோ இதெல்லாம் செய்யணும். அதே போல கேலன் கிளென்சிங்னு சொல்லுவோம், அதாவது இறைப்பையை குடலை சிறுகுடல் பெருகுடல்லாம் சுத்தம் பண்றது, வேதி மருந்து சாப்பிடுறது, அப்புறம் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, இதெல்லாம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம நம்ம உடல் சூட்டை உடலோட வெப்பநிலையை சரியாக வைத்துக் கொள்ளுதல், குளிர்ந்த உணவு பொருட்களை உண்ணுதல், இந்த மாதிரியான நிறைய வச்சுக்கலாம். இது போன்ற பல டிப்ஸை வந்து உங்களுக்கு அந்த முழு பயிற்சியில தர்றதுக்கு சர்வம் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸோட லெசன் பிளான் வந்து தயாரா இருக்கு. அதனால நீங்க எப்ப வேணாலும் எங்களை அணுகலாம். இந்த கூகுள்ஸ்ல உங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்க செய்து பதிவு பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு இந்த இ ப்ரோஷர்ஸ் ஐ மீன் இந்த இ புக்லெட் ஹேண்ட் அவுட் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். அதுல நிறைய எலாபரேட்டா தகவல்கள் இருக்கு. தேங்க்ஸ் அலாட் உங்களுடைய பணிவான அன்பான அட்டன்டிவ் லிசனிங்க்கு நாங்க ரொம்ப சல்யூட் பண்றோம். நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, நண்பர் சிவனேசன், ஆதிலட்சுமி, சேதுராமலிங்கம், கலீலுல்லா, இந்த மாதிரி பல பேரை பார்க்க முடிஞ்சது. ஷோ ஆல் தி பெஸ்ட். ஐ திங்க் அருண் நம்ம வைண்டப் பண்ணலாம் நினைக்கிறேன், ஏன்னா என்னோட வாட்சில் 1:07 ஆகுது, எல்லோருக்கும் பசிக்கிற நேரம். ஸோ நேரத்திற்கு உணவை போய் சாப்பிட்றதும் எகனாமிக்ஸ் இருக்கு, அதனால எல்லாரும் சரியான நேரத்திற்கு உணவை சாப்பிடலாம். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம், விஷ் யூ ஆல் தி பெஸ்ட், பை பை, சி யூ இன் தி மெயின் செஷன்.